ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் L2 வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு 17வது சாப்டர் தான் நம்ம கண்டினியூ பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் வந்து பிரணத்தி எடுக்கலாம் அண்ட் ராஜேஸ்வரி மாதாஜி எடுக்க போறாங்க. எஸ் மாதாஜி, கண்டினியூ. பிரணதி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. வஞ்சான திமராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகயா சசூர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீகுரவே நமக. சைதன்யா மனோபீஷ்டம் ஸ்வாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமாக்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீகுரு ஸ்ரீயுதபத கமலம் ஸ்ரீகுருன் வைஷ்ணவாம்ச ஸ்ரீகுரும் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான் விதாம் தம்ச ஜீவம் சாஸ்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சககண ஸ்ரீ லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம்ச. ஹே கிருஷ்ண கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோவேஷே கோபிகா காந்தா ராதா காந்தா நமோசுதே தப்த காஞ்சன கௌராங்கி ராதா விருந்தாவனேஸ்வரி ஷபானு சுதே தேவி பிரணமாமி ஹரி பிரியே வாஞ்ச கல்பதருப்ய ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமணிய ஹிதாய ச ஜகசாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமக. நமோ வதான்யாய கிருஷ்ண பிரேம பிரதாயதே கிருஷ்ணாய கிருஷ்ண சைதன்ய நாம்னே கௌரத்விஷே நமக. குரவே கௌரசந்திராய ராதிகாய ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத்பக்தாய நமோ நமக. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரசாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி நிதிநாயினே நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி வாசாத்ய தேசதாரிணே பஞ்சதத்வாமகம் கிருஷ்ணம் தக்தரூப ஸ்வரூபகம் பக்தாவதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்த சக்திகம். ஜெய் கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஜீவசாதி கௌரவ பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராமா ராம ராமா ஹரே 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 கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ ஸோ மச். நான் வீடியோ ஆஃப் பண்ணி பேசியிருக்கேன்னா அப்பதான் பார்த்தேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. நம்ம வந்து இதுக்கு போயிடலாமா? இன்னைக்கு சாப்பிட்டுட்டல? என்ன பார்த்துட்டோம்? சாப்பாடு ஆயிடுச்சா மாதாஜி? புரியல. சாப்பாடு ஆயிடுச்சா மாதாஜி? இன்னைக்குதான் சாப்பிட்டுட்டு தான் உட்காந்துட்டேன். டெய்லி எல்லாம் இருந்தேனாக்கா அப்புறம் எனக்கு அசிடிட்டி தான். டயட் கரெக்டா இருக்கணும்ல. ஆமா, அது சலப்பது என்னைக்கு ஆகாது. நேற்றுக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு அங்க அட்மினும் கிடையாது, நிறைய பேர் அட்டெண்ட் பண்றாங்க. அப்படி 2:30 வந்துடுவா. ஸோ அவளெல்லாம் மேனேஜ் பண்ணோம், உட்காந்துட்டேன். சரி, சாப்பாடு ஒரு நாளைக்கு சாப்பாடு பண்ணா சாப்பிடலன்னா ஒன்றும். அப்புறம் கிளாஸ் எடுக்கும்போது வந்துடுது பயத்துல ஒரு மாதிரி கேஸ் இல்லை, பசியா எடுக்க ஆரம்பிச்சு. எஸ், யார் படிக்கிற? ஐஸ்வர்யா மாதாஜி கிடையாது, கீதா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு நிமிஷம், கீதா மாதாஜி ஒரே நிமிஷம், அது கேட்கணும்னு நினைச்சேன். எஸ், படிங்க மாதாஜி, கீதா மாதாஜி. அதேஷ காலே யத்யாத்மா மாதாஜி அதேஷ காலே யத்தானம் பாத்ரேப்யஷ்ச அதேஷ காலே யத்யானம் பாத்ரே. சொல்லுங்க மாதாஜி. படிங்க. அபாத்ரேப்யச்ச தீயதே அசக்ருத்மநாதம் ததாத்ம சமுத ஸ்ருதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அஷே தூய்மையற்ற. அதேஷ சாரி மாதாஜி. அதேஷ தூய்மையற்ற இடத்தில், காலே தூய்மையற்ற காலத்தில், எந்த தானம்
அப்ரேப்யா தகுதியற்ற நபர்களுக்கு மேலும் தீயதே கொடுக்கப்படுகின்றதோ, அசத்கிருதம் மரியாதையின்றி, அவக்ஞாதம் தக்க கவனமின்றி, அந்த தாமசம் தமோகுணத்தில் கிருதம் இருப்பதாக கூறப்படுகிறது. மத்தாஜி ஸ்க்ரோல் பண்ணுங்க மத்தாஜி. மொழிபெயர்ப்பு. தூய்மையற்ற இடத்தில், முறையற்ற காலத்தில், தகுதியற்ற நபருக்கு அல்லது தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோகுணத்தில் சேர்ந்ததாக கூறப்படுகிறது. பொருளுரை. போதையிலும் சூதாட்டத்திலும் ஈடுபடுவதற்காக கொடுக்கப்படும் தானங்களுக்கு இங்கு ஊக்கம் தரப்படவில்லை. அத்தகு தானங்கள் தமோகுணத்தை சேர்ந்ததாகும். அவை நன்மை தருபவை அல்ல, மாறாக பாவம் செய்யும் மக்கள் உற்சாகப்படுத்தப்படுகின்றனர். அதுபோல தகுந்த நபருக்கு வழங்கப்படும் தானம் மரியாதையின்றியும் கவனமின்றியும் கொடுக்கப்பட்டால் அத்தகு தானம் தமோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தானத்தை பத்தி இதை டிஸ்கஸ் பண்றாங்க. தூய்மையற்ற இடத்தில் யாருக்காவது கொடுக்கறது, முறையற்ற காலத்தில் தகுதியற்ற நபர்களுக்கு அந்த மாதிரி கொடுக்கறதெல்லாம் என்னது, தக்க கவனமும் மரியாதையும் இன்றி வழங்கப்படும் தானம் தமோ குணத்துல சேர்ந்ததாக கூறப்படுகிறது. சோ போதையிலும் சூதாட்டத்திலும் ஈடுபடுவதற்காக கொடுக்கப்படும் தானம். போதையில இருக்கான், அவனுக்கு எல்லாம் ஹெல்ப் பண்றதுக்கு இல்ல, இன்னும் ஒரு 2 கிளாஸ் எடுத்து குடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பணம் கொடுக்கறது. சூதாட்டத்துல எல்லாம் சில பேர்லாம் அந்த மாதிரி எல்லாம் ஹெல்ப் பண்ணுவான். சோ அந்த மாதிரி அதுல எல்லாம் அந்த மாதிரி தானத்தெல்லாம் கொடுத்து அங்கெல்லாம் தானம் கொடுத்தோம்னாக்கா அதெல்லாம் தமோ குணத்திற்கு. அது என்னது, தானங்களுக்கு இங்கு ஊக்கம் இங்க ஊக்கம் படவில்லை. இங்கதான் என்னது, ஸ்கிரிப்சரல்ல ஆன்மீகத்துல அதெல்லாம் அவளை ஊக்குவிக்க மாட்டோம். அத்தகு தானங்கள் தமோ குணத்தை சேர்ந்ததாகும். அவை நன்மை தருபவை அல்ல, மாறாக பாவம் செய்யும் மக்கள் உற்சாகப்படுத்தப்படுகின்றனர். யார் தப்பு வழியில இருக்காளோ அவளெல்லாம் இன்னும் உற்சாகப்படுத்தி, இன்னும் நல்லா குடி, இன்னும் நல்ல சூதாட்டம் ஆடு, அந்த மாதிரி நம்ம பண்றாப்புல இருப்போம். அதுபோல தகுந்த நபருக்கு வழங்கப்படும் தானம் மரியாதையை இன்றியும் கவனமின்றியும் கொடுக்கப்பட்டால் அத்தகு தானம். இப்ப நல்லவருக்கு கொடுக்குறோம், நல்ல ஒரு இப்பதான் ஒரு கணபதி வந்ததுன்னா அதுக்கெல்லாம் கொடுக்கணும். ஆனா அதுல எப்படி கொடுக்குறோம், கொடுக்கணுமே மரியாதை இல்லாம கொடுத்து கவனம் இல்லாம அந்த மாதிரிலாம் கொடுத்தோம்னா அத்தகு தானமும் தமோ குணத்தை அதுல இருப்பதாக கூறப்படுகிறது. எஸ், நெக்ஸ்ட் யாரு மாதாஜி? ஜானி மாதாஜியா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி படிக்கட்டுமா? ஓகே. ஸ்லோகம் 23. ஓம் தத் சத் இதி நிர்தேஷோ பிரம்மண ஸ்ரீவித ஸ்மிருதः பிராமணாஸ்தேன வேதாச்ச யஜ்ஞாச்ச விஹிதா புரா. ஓம் பரம்பொருளை குறிப்பிடும் ஒலி, தத் அது, சத் நித்தியமான, இது இவ்வாறு, நிர்தேஷ குறிப்பிடுகின்றன, பிரம்மண பரம்பொருள், திரிவித 3 விதமாக, ஸ்மிருத கருதப்படுகின்றது, பிராமணர்கள், தேன அதனுடன், வேத இலக்கியம், கூட, யக்ஞா யாகம், மேலும், விஹிதா உபயோகப்பட்டது, புரா முன்பு. படைப்பின் ஆரம்பத்திலிருந்தே ஓம் தத் சத் என்னும் 3 சொற்கள் பரமபூரண உண்மையை குறிப்பிடுவதாக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றது. இந்த 3 குறிப்பிட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போதும் யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன. பொருளுரை. தவம், யாகம், உணவுப் பொருட்கள், தானம் ஆகியவை 3 பிரிவுகளாக சத்வ ரஜோ தமோ குணத்தை சார்ந்தையாக பிரிக்கப்பட்டிருக்கின்றன என்பது ஏற்கனவே விளக்கப்பட்டது. ஆனால் முதல் தரம், 2ஆம் தரம் அல்லது 3ஆம் தரம் என எப்படி இருந்தாலும் சரி, அவை அனைத்தும் ஜட இயற்கையின் குணங்களாக களங்கமடைந்திருப்பதால் கட்டுண்டவையே. இருப்பினும் அவை பரம்பொருளை ஓம் தத் சத் நித்தியமான பரமபுருஷ பகவானை குறிக்கோளாக ஏற்கும்போது ஆன்மீகத்தில் ஏற்றம் பெற உதவி செய்பவையாகி விடுகின்றன. இந்த குறிக்கோள் சாஸ்திர விதிகளில் காட்டப்பட்டுள்ளது. ஓம் தத் சத் என்னும் இந்த 3 சொற்கள் பூரண உண்மையான பரம புருஷ பகவானை முக்கியமாக குறிப்பிடுகின்றன. வேத மந்திரங்களில் ஓம் என்னும் சொல் எப்போதும் காணப்படுகின்றது. சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் செயல்படுபவன் பூரண உண்மையை அடைய முடியாது. அவன் ஏதேனும் தற்காலிகமான பலனை பெறுவான், வாழ்வில் இறுதி இலக்கை அடைய மாட்டான். முடிவு என்னவெனில் தானம், யாகம், தவம் என யாவும் சத்துவகுணத்தில் செய்யப்பட வேண்டும். ரஜோகுணத்திலோ தமோ குணத்திலோ செய்யப்பட்டால் அவை கீழ்த்தரமானவை என்பது நிச்சயம். ஓம் தத் சத் என்னும் 3 சொற்களும் முழுமுதற் கடவுளின் திருநாமத்துடன் இணைந்து உச்சரிக்கப்படுகின்றன. உதாரணம், ஓம் தத் விஷ்ணு வேத மந்திரம் அல்லது முழுமுதற் கடவுளின் திருநாமம்
எப்பொழுதெல்லாம் உச்சரிக்கப்படுகின்றதோ அப்போது அதனுடன் ஓம் சேர்க்கப்படுகின்றது. வேத இலக்கியம் என்பதற்கு இதுவே சான்று. இந்த 3 சொற்களும் வேதங்களிலிருந்து எடுக்கப்பட்டவை. ஓம் இத் ஏதத் பிராமணோ நேதிஷ்டம் நாம ரிக்வேதம் என்பது முதல் இலக்கை குறிக்கின்றது. பிறகு தத் துவம் அசி சாந்தோக்கிய உபனிஷத் 6.8.7 என்பது 2ஆம் இலக்கை குறிக்கின்றது. மேலும் சத் ஏவ சௌமிய சாந்தோக்கிய உபனிஷத் 6.2.1 என்பது 3ஆம் இலக்கை குறிக்கின்றது. இவை ஒன்றிணைந்து ஓம் தத் சத் ஆகின்றன. படைக்கப்பட்ட உயிர்வாழிகள் முதன்மையானவரான பிரம்மா யாகங்களை செய்த போது முழுமுதற் கடவுளை இந்த 3 வார்த்தைகளை கொண்டு குறிப்பிட்டார். அதே கொள்கை சீட பரம்பரையில் எப்போதும் பின்பற்றப்பட்டு வருகின்றன. எனவே இந்த ஸ்லோகம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. எனவே செய்யப்படும் ஒவ்வொரு செயலும் ஓம் தத் சத் அல்லது பரமபுருஷ பகவானுக்காக செய்யப்பட வேண்டும் என்று பகவத்கீதை பரிந்துரைக்கின்றது. தவம், தானம் மற்றும் யாகத்தினை இந்த 3 சொற்களுடன் ஒருவன் செய்யும் போது அவன் கிருஷ்ண உணர்வில் செயல்படுகின்றான். முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்கு திரும்பி செல்வதற்கு உதவக்கூடிய தெய்வீக செயல்களை விஞ்ஞானபூர்வமாக செயலாற்றுவதே கிருஷ்ண உணர்வாகும். இத்தகு தெய்வீக வழிகளில் செயல்படும் பொழுது எந்த விதமான இழப்பும் இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன கொடுத்திருக்கோம்? ஹரே கிருஷ்ணா. படைப்பின் ஆரம்பத்திலிருந்து என்ன சத்தம் நமக்கு கேட்கறது? ஓம் தத் சத்தம். ஓம் ஒலி ஒலிச்சுட்டு இருக்கும். சோ அந்த ஓம் தத் சத் என்ன 3 சொற்கள் பரம பூர்ண உண்மையை குறிப்பிடுவதற்காக உபயோகப்பட்டு வருகிறது. நம்ம இப்ப என்ன யாகம் யஜ்ஞம் எது பண்ணினாலும் ஃபர்ஸ்ட் அந்த ஓம் சொல்றது அந்த அர்ச்சனை, அந்த அர்ச்சனை பண்றதா இருக்கட்டும், யாகத்தை ஏதாவது போடுறதா இருக்கட்டும், அந்த ஓம்ங்கிற சத்தத்தோடு தான் ஆரம்பிப்பாங்க. சோ இன்னும் இப்ப பகவத்கீதா முடிக்கவே ஓம் தத் சத் இதி அப்படிதானே சொல்றோம், முடிவுல அதான் சொல்றோம். அந்த மாதிரி இது ரொம்ப காலம் தொட்டு அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த 3 குறியீட்டு சொற்களும் வேத மந்திரங்களை உச்சரிக்கும் போது யாகங்களின் போதும் பரமனின் திருப்திக்காக பிராமணர்களால் உச்சரிக்கப்பட்டன. அப்ப என்னது கொடுத்திருக்கார் பிரபுபாத்? தவம், யாகம், உணவுப் பொருட்கள், தானம் ஆகியவை 3 பிரிவுகளாக சத்துவ, ரஜஸ், தமோ குணம். இந்த 3 குணங்கள்லயும் தவம் எப்படி பண்ணுவாங்க, யாகம் எப்படி பண்ணுவாங்க, இந்த மாதிரி குணத்துல இருக்கிறவங்க எப்படி பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு குணத்தை சார்ந்தவையாக பிரிக்கப்பட்டிருக்கிறது என்பது ஏற்கனவே விளக்கப்பட்டது. ஆனால் முதல் தரம், 2ஆம் தரம், 3ஆம் தரம் என எப்படி இருந்தாலும் சரி, அவை அனைத்தையும் ஜட இயற்கையின் குணங்களால் களங்கமடைந்திருப்பதால் சத்துவகுணமா இருக்கட்டும், ரஜோ எல்லாமே களங்கமடைந்த இதுதான். ஒண்ணுக்கு மேல ஒண்ணு இது பெஸ்ட்ன்னு எல்லாம் சொல்ல முடியாது. எல்லாமே கலங்கப்பட்டுதான் இருக்கு. குணங்களை களங்கமடைந்திருப்பதால் கட்டுண்டவையே. இது 3மே இருந்தாலும் கட்டுண்டவைதான். சத்துவகுணத்தை மாத்திரம் எல்லாம் ரொம்ப இதுன்னு நினைக்க கூடாது, அதுவும் கட்டுண்ட நிலைதான். இருப்பினும் அவை பரம்பொருளை ஓம் தத்சத் நித்தியமான பரமபுருஷ பகவானை குறிக்கோளாக கொள்ளும் போது ஆன்மீகத்தில் ஏற்றம் பெற உதவி செய்பவையாக விடுகின்றனர். இதெல்லாம் கட்டுண்டவா இருந்தாலும் என்னது பெட்டர். இதனால என்ன ஓம் தத் சத் சொல்லும் போது என்னது சத்துவ குணத்துல இது சொல்லும் போது ஒரு படி மேலேயாவே இருக்கும். அது ஆன்மீகத்துல இருக்கிறதுனால என்ன பரம இலக்க அடையற அந்த இதுலதான் இருக்கும். ஒண்ணும் இல்லைனாலும் அட்லீஸ்ட் மேல் உலகத்துக்காக நம்ம போவோம். அப்ப குறிக்கோள் ஆன்மீகத்தில் ஏற்றம் பெற உதவி செய்பவையாக இது ஆகிவிடுறது. இந்த குறிக்கோள் சாஸ்திர விதிகளில் சுட்டி காட்டப்பட்டுள்ளது. ஓம் தத் சத் என்னும் இந்த 3 சொற்கள் பூர்ண உண்மையான பரமபுருஷ பகவானை முக்கியமாக குறிப்பிடுகின்றன. வேத மந்திரங்களில் ஓம் என்னும் சொல் எப்போதும் காணப்படுகின்றன. ஓம் நம்ம இதில் நிறைய இடத்துல நம்ம பார்க்கலாம். ஓம் ஒரு ஜபா ஆரம்பிக்கிறதுனாலும் ஓம் இருக்கும். அது மாதிரி ஓம் எல்லா இடத்துலயும் இருக்கும். நம்ம இவன் முருகன் அது ஓம் தான் எழுதுறோம் இல்லையா? ஓம் பிரணவ மந்திரம். பிரணவ மந்திரம். அவர் சாஸ்திரங்களின் விதிகளை பின்பற்றாமல் செயல்படுபவன் பூர்ண உண்மையை அடைய முடியாது. அவன் ஏதேனும் தற்காலிகமான பலனை பெறுவான், வாழ்வின் இறுதி இலக்கை அடைய மாட்டான். அப்ப என்னது விதிகளை செயல்படாம இருக்கிறவங்க தான் இது மாதிரி அவன் பூர்ண உண்மையா புரிஞ்சுக்க முடியாது. தற்காலிகமா ஏதோ அவன் யாங்க எங்க பண்றான்னா அவனால பெறணுமே தோட ஃபுல் அதோட ஃபெய்த்தோட அவன் பண்ணினாதான் அவனுக்கு ஃபுல் அதோட இஃபெக்ட் கிடைக்கும். இறுதி இலக்கை அவன் இல்லாட்டா அடைய முடியாது. முடிவு என்னவெனில் தானமா இருக்கட்டும், இந்த யாகம், தானம், தவம் என யாவும் சத்துவகுணத்தில் செய்யப்பட வேண்டும். ரஜோகுணத்திலோ தமோ குணத்திலோ செய்யப்பட்டால் அவை கீழ்த்தரமானவை என்பது நிச்சயம். ஓம் தத் சத் என்னும் 3 சொற்களும் முழுமுதற் கடவுளின் திருநாமத்துடன் இணைந்து உச்சரிக்கப்படுகிறது. அதனால ஓம் நம சிவாய் அப்படின்பா, இல்ல ஓம் கணபதியே நம, ஓம் முருகாய ஓம் அரவரோல அப்படிதான் சொல்றோமே. சோ எல்லாம் அடுத்தது பகவானோட பேர கடவுளோட பேர்லாம் சொல்றாங்க. சோ உதாரணம் ஓம் தத் விஷ்ணு. இதுல விஷ்ணுன்னு கொடுத்திருக்கா. திருநாமத்துடன் சேர்ந்துதான் அது பிரயோகப்படுறது.
வேத மந்திரம் அல்லது முழுமுதற் கடவுளின் திருநாமம் எப்போதெல்லாம் உச்சரிக்கப்படுகின்றதோ அப்போது அதனுடன் ஓம் சேர்க்கப்படுகின்றது. வேத இலக்கியம் என்பதற்கு இதுவே சான்று. இன்று இந்த 3 சொற்களும் வேத பதங்களிலிருந்து எடுக்கப்பட்டவை. ஓம் இத் ஏதத் பிரம்மணோ நிதேஷ்டம் நாம ரிக்வேதத்தில் சொல்லியிருக்கு என்பது முதல் இலக்கை குறிக்கின்றது. பிறகு தத்துவமசி சாண்டோக்கிய உபநிஷத்து 6, 8, 7 சொல்லியிருக்கு என்பது 2ஆம் இலக்கை குறிக்கிறது. அது ஃபர்ஸ்ட் இது இந்த ஓம் தத்தி அது வந்து ரிக்வேதத்தை கொடுத்தது. இங்க வந்து தத்துவமசி, அப்ப இந்த ஓம் இங்க வந்தாச்சு, இங்க தத்து வந்தாச்சு சாண்டோக்கியத்தை. அடுத்ததும் வந்து 2ஆம் இலக்கை குறிக்கிறது. மேலும் சத் சௌமியா அதுவும் சாண்டோக்கிய உபநிஷத்துல கொடுத்திருக்கு. அப்ப எல்லாமே ஓம் தத் சத் எல்லாமே உபநிஷத்துல கொடுத்த வார்த்தைகள் தான் என்பது 3ஆம் இலக்கை குறிக்கின்றது. இவ ஒன்றிணைந்து ஓம் தத் சத் என ஆகியது. படைக்கப்பட்ட உயிர்வாய்களில் முதன்மையானவரான பிரம்மா யாகங்களை செய்த போது முழுமுதற் கடவுளை இந்த 3 வார்த்தைகளை கொண்டு குறிப்பிட்டார். பிரம்மாவே வந்து இவரை வழிபடும் போது இந்த ஓம் தத் சத் இதெல்லாம் வச்சுதான் அவர் வந்து பகவானை குறிப்பிட்டு இதெல்லாம் பிரயோகப்படுத்தினார். அதே கொள்கை சீட பரம்பரையில் எப்போதும் பின்பற்றப்பட்டு வருகின்றது. அவரோட ஃபாலோவர்ஸ் எல்லாம் அதே தான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. எனவே இந்த பதம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. எனவே செய்யப்படும் ஒவ்வொரு செயலும் ஓம் தத் சத் அல்லது பரமபுருஷ பகவானுக்காக செய்யப்பட வேண்டும். ஓம் தத்னாலே எனது பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு அந்த எல்லாம் ஆஃபர் பண்றோம் அப்படின்னு என்று பகவத்கீதை பரிந்துரைக்கின்றது. தவம், தானம் மற்றும் யாகத்தினை இந்த 3 சொற்களுடன் ஒருவன் செய்யும் போது அவன் கிருஷ்ண உணர்வில் செயல்படுகின்றான். முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்கு திருப்பி செல்வதற்கு தான் உதவக்கூடிய தெய்வீக செயல்களை விஞ்ஞானபூர்வமாக செயலாற்றுவதே கிருஷ்ண உணர்வு ஆகும். இத்தகைய தெய்வீக வழியில் செயல்படும் போது எந்தவித இழப்பும் இல்லை. மாதாஜி அடுத்தது கமலாவணி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தஸ்மாத் கோ யுத்யுதா ஹிருதய யக்ஞதா யக்ஞான தபக்ரியா பிரவர்த்தந்தே விதானோக்தா சததம் பிரம்மவாதினாம். தஸ்மாத் எனவே ஓம் என்று தொடங்கி இவ்வாறு உதாகிருதிய குறிப்பிடப்படும் யக்ஞ யாகம், தான தானம், தவம் கிரியா செயல்கள் பிரவர்த்தந்தே ஆரம்பிக்கின்றனர். விதான உக்தா சாஸ்திர விதிகளுக்கு ஏற்ப, சதம் எப்போதும், பிரம்மவாதினாம் ஆன்மீகவாதிகளின் மொழிபெயர்ப்பு. எனவே பரமனை அடைவதற்காக சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம், தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர். ஓம் தற்சத் விஷோன பரமபதம் ரிக்வேதம் 1.22.20 விஷ்ணுவின் தாமரை திருவடிகளே உன்னத பக்தியின் தலமாகும். எல்லாவற்றையும் பரம புருஷ பகவானுக்காக செய்தல் எல்லா செயல்களின் பக்குவத்தை உறுதிப்படுத்துகின்றது. ஹரே கிருஷ்ணா. இது முடிஞ்சிடும். இப்ப 28ஓட லாஸ்ட் எல்லாரும் ஒன்னொன்னு படிச்சாலே முடிஞ்சிடும். சோ எனவே பரமனை அடைவதற்கு என்னது இந்த ஓம் தத் சத் தான் லாஸ்ட் டாபிக்கே. சோ அது வந்து சாஸ்திர விதிகளின்படி யாகம், தானம் என்ன பண்ணாலும் இந்த 3 எழுத்து அவன் வந்து சொற்களை யூஸ் பண்றாங்க. தவம் ஆகியவற்றை மேற்கொள்ளும் ஆன்மீகவாதிகள் அவற்றை ஓம் என்பதுடன் தொடங்குகின்றனர். ஓம் தத் விஷ்ணு பரமம் பதம் ரிக்வேதத்தையும் கொடுத்திருக்கு 1.22.20 விஷ்ணுவின் தாமரை திருவடிகளே உன்னத பக்தியின் தளமாகும். எல்லாவற்றையும் பரமபுருஷ பகவானுக்காக செயல் வேண்டும். அப்படி எல்லா செயல்களின் பக்குவத்தை உறுதிப்படுத்துகின்றது. இதெல்லாமே பகவானுக்கு அர்ப்பணம் மாதிரி நம்ம செய்யறோம். ஓகே. 25 யார் படிக்கிறாங்க மாதாஜி? இல்ல எல்லாருக்கும் படிக்கணுமே மாதாஜி. 3 தான் இருக்கு, எல்லாரும் படிச்சுடலாம். சரி மாதாஜி. ராஜேஸ்வரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி வரேன், இதோ வந்துட்டேன். நிதி பரம் இது பதம் 17:75 ததித்யனபி சந்தாய பலம் யஞ தபக்ரியாக தான கிரியாஷ விவிதா கிரியந்தே மூஷகாங்ஷிபிகி. தத் இந்த இதி அவ்வாறு அனபிசந்தாய விரும்பாமல் பலம் முலனை யஞ யாகம் தம் மற்றும் தவத்தின் கிரியா செயல்கள் தானத்தின் கிரியா செயல்கள் மேலும் விவிதா பல்வேறு கிரியந்தே செய்யப்படுகின்றன. மோஷ காங்ஷிபி உண்மையில் முக்தியை விரும்புவார்களால். மொழிபெயர்ப்பு.
பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் தானத்தினை தத என்னும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அதற்கு உன்னத செயல்களின் நோக்கம் பௌதீக பந்தத்திலிருந்து விடுபடுவதாகும். பொருளுரை: ஆன்மீக நிலைக்கு உயர்வு பெற வேண்டுமானால் ஒருவன் எந்தவிதமான பௌதீக லாபத்திற்காகவும் செயல்படக்கூடாது. ஆன்மீக உலகமான முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்கு மாற்றம் பெறும் உன்னத நோக்கத்துடன் மட்டுமே செயல்கள் செய்யப்பட வேண்டும். ஹரே கிருஷ்ணா. அப்ப அந்த நிலையில தான் பண்ணும் பகவானுக்கு. சோ பலனை எதிர்பார்க்காமல் பல்வேறு வகையான யாகம், தவம் மற்றும் என்ன தானம் எது வேணா நம்ம பண்ண தத்தெனும் சப்தத்துடன் மேற்கொள்ள வேண்டும். அப்படின்னா எல்லாம் பகவானுக்கு தான் அர்ப்பணம். இதெல்லாம் எனக்கு ஐ எம் நாட் கோயிங் டு பி தி ஓனர், எனக்கு என்ன பெனிஃபிட் அதெல்லாம் எதிர்பார்க்காம பகவானுக்கு ஒரு அர்ப்பணம் உண்டு. அதுதான் தத் உங்க சப்தத்துடன் சத்சரண்யம் வர்கோ தேவஸ்ய தீமகி அப்படின்னு சொல்றோம். அத்தகைய உன்னத செயல்களின் நோக்கம் பௌதிக பந்தத்திலிருந்து நம்மளை விடுபடுவது ஆகும். இப்ப எல்லாமே பகவானுடையதுதான். இப்ப பௌதிக நமக்குன்னு உள்ளது ஒண்ணும் கிடையாது. எல்லாமே பகவான், எல்லாம் அவர்கிட்ட இருந்து வந்தது, எல்லாம் அவருக்கே நம்ம அர்ப்பணம் பண்றோம். சோ ஆன்மீக நிலைக்கு உயர்வு பெற வேண்டுமானால் ஒருவன் எந்தவித பௌதிக லாபத்திற்காகவும் செயல்படக்கூடாது. ஆன்மீக உலகமான முழுமுதற் கடவுளின் திருநாட்டிற்கு மாற்றம் பெறும்போது பெரும் உன்னத நோக்கத்துடன் மட்டுமே செயல்பட வேண்டும். நம்ம இங்கேருந்து என்ன எடுத்துக்கோம், நம்ம ஒரு வீடு கட்டினா கூட அந்த இடம் பூமி, அதுக்கு என்னதான் காசு கொடுத்தாலும் கட்டுறது வீட்டுக்கு தான் காசு கொடுக்கும். அந்த இடத்துக்கு இது எல்லாமே பூமியில இருந்து. சரி, அந்த பொருள் நம்ம எடுத்து நம்ம இது பண்ணிருக்கோமே, கிரியேட் பண்ணிருக்கோமே ஒரு வீடு, எல்லாமே நம்ம இதுல இருந்து காற்று சுவாசிக்கிறோம். அதுவும் ஃப்ரீயா தான் நம்ம இது வரைக்கும் பேமெண்ட் பண்ணது இல்லை பகவானுக்கு. உள்ளிருந்தா நம்ம ஜப்பாதான் பண்ண முடியும். நம்ம தான் கடனாளி. நமக்கு பகவான் கொடுக்க நிறைய இருக்கு, இன்னும் நிறைய கொடுத்துட்டே இருக்கணும் பகவானுக்கு. அவர் கொடுத்தது ஃபர்ஸ்ட் முதல்ல கொடுத்துட்டார், இன்னும் அவருக்கு நம்ம திருப்பி கொடுக்கறதுக்கு இப்ப நிறைய பண்ணணும். சோ அது போலதான் நம்ம எதுவுமே நம்முடையது இல்லை, எல்லாமே பகவானுடையது. அவருடைய உலகத்துல நம்ம வாழ்ந்து இருக்கோம், வாடகை வீட்டுல இருக்கிற போல, வாடகை கொடுக்காம. சோ அந்த மாதிரி எண்ணத்தோட நம்ம பண்ணும்போது என்னது, உன்னத நோக்கத்தோட மட்டுமே செய்யப்பட வேண்டும். எஸ், யாரு மாதாஜி நெக்ஸ்ட்? हरे कृष्ण माताजी। சாந்தி மாதாஜி படிக்கும். सद्भावे साधुभावे च सत्येते इत्येतत् प्रयुज्यते प्रशस्ते कर्माणि तथा सच्चब्दपार्थ युज्यते यज्ञे तपसि दाने स्थिति सत् इति सोच्यते कर्म सैव तत् अर्थीयं सत् इत्येवाभिधीयते। சத்பாவே பரமனின் இயல்பில், சாது பாவே பக்தர்களின் இயல்பில், ச மேலும், சத் என்னும் சொல் இது இவ்வாறு, ஏதத் இந்த, பிரயுஜ்யதே பயன்படுத்தப்படுகின்றது, பிரசஸ்தே அங்கீகாரம் பெற்ற, கர்மாணி செயல்களில், ததா மற்றும், சத் சப்தக சத் என்னும் சப்தம், பார்த்த பிருதாவின் மைந்தனே, யுஜ்யதே பயன்படுத்தப்படுகின்றது, யக்னே யாகத்தில், தபசி தவத்தில், தானே தானத்தில், ச மேலும், ஸ்திதிகி நிலை பெற்று, சத் பரம்பொருள் இது இவ்வாறு, ச மற்றும், உச்சியதே உச்சரிக்கப்படுகின்றது, கர்ம செயல், ச மேலும், ஏவ நிச்சயமாக, தத் அதற்காக, அர்த்தியம் ஆனவை, சத் பரம்பொருள் இது இவ்வாறு, ஏவ நிச்சயமாக, அபிதீயதே குறிப்பிடப்படுகின்றது. பக்திமயமான யாகத்தின் நோக்கம் பூரண உண்மையே. இது சத் என்னும் சொல்லினால் குறிக்கப்படுகின்றது. பிருதாவின் மைந்தனே, அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகிறார். மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்று அறியப்படுகிறது. பொருளுரை: கருவாக உருவெடுக்கும் தருணத்திலிருந்து வாழ்வின் இறுதி வரை பல்வேறு தூய்மைப்படுத்தும் சடங்குகள் வேத இலக்கியங்களில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. பிரசஸ்தே கர்மாணி, அதாவது விதிக்கப்பட்ட கடமைகள் என்னும் சொற்கள் அச்செயல்களை சுட்டிக்காட்டுகின்றன. அத்தகு தூய்மைப்படுத்தும் முறைகள் உயிர் வாழியின் இறுதி விடுதலைக்காக மேற்கொள்ளப்படுகின்றன. அச்செயல்கள் எல்லாவற்றிலும் ஓம் தத் சத் என்று உச்சரிக்க வேண்டும் என்று பரிந்துரைக்கப்படுகிறது. சத் பாவே, சாது பாவே என்னும் சொற்கள் திவ்யமான நிலையை சுட்டிக்காட்டுகின்றன. கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல் சத்வ எனப்படுகிறது. மேலும் கிருஷ்ண உணர்வின் செயல்களில் முழுமையாக மூழ்கி இருப்பவர் சாது என்று அழைக்கப்படுகிறார். அத்தகு பக்தர்களின் உறவில் திவ்யமான விஷயங்கள் தெளிவடைகின்றன என்று ஸ்ரீமத் பாகவதத்தில் 3.25.25 கூறப்பட்டுள்ளது. சதாம் பிரசங்காத் என்னும் சொற்கள் உபயோகிக்கப்பட்டுள்ளன. சத் சங்கம் இல்லாமல் தெய்வீக ஞானத்தை அடைய முடியாது. ஒருவருக்கு தீட்சை அளிக்கும் போது அல்லது பூணல் அணிவிக்கும் பொழுது ஓம் தத் சத் என்னும் சொற்கள் உச்சரிக்கப்படுகின்றன. அதுபோல எல்லா விதமான யாகங்களின் குறிக்கோள் ஓம் தத் சத் எனப்படும் பரமனே. தத் அர்த்தீயம் என்னும் சொல் பரமனுடன் தொடர்புடைய எதற்கும் சேவைகளை அர்ப்பணிப்பதை குறிக்கும். சமைத்தல், பகவானின் கோவிலில் உதவி செய்தல்,
அல்லது பகவானின் புகழை பரப்புவதற்கான வேறு விதமான செயல்களை செய்தல் முதலியவற்றை இஃது உள்ளடக்கும். இவ்வாறாக ஓம் தத் சத் என்னும் இந்த உன்னத சொற்கள் எல்லா செயல்களையும் பக்குவப்படுத்தி அவற்றை முழுமையாக்குவதற்காக பல்வேறு வழிகளில் உபயோகப்படுத்தப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல என்னது பக்திமயமான யாகத்தின் நோக்கம். யாகம் இங்கெல்லாம் பண்ற என்னது ஃபர்ஸ்ட் நோக்கம் என்னது? பூர்ண உண்மை. பகவானை பிரார்த்தனை பண்ணி பகவானை திருப்திப்படுத்த, அதுதான் நம்ம அந்த நோக்கத்தோட தான் ஆரம்பிக்கணும். இது சத் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகின்றது. கடைசியில என்னது? ஓம் தத் சத். சத்துனா என்னது? பூர்ண உண்மை. எது உண்மை? பகவான் ஒருத்தர் தான் உண்மை. அவருக்கு வேண்டிதான் நம்ம இதை பண்றோம் அப்படின்னு அந்த இது சத்துனா சத்தியம் என்னும் சொல்லினால் குறிப்பிடப்படுகிறது. பிரதாவின் மைந்தனே அத்தகைய யாகத்தை செய்பவரும் சத் எனப்படுகிறார். மேலும் பரமபுருஷரை திருப்திப்படுத்துவதற்காக செய்யப்படும் யாகம், தவம் மற்றும் தானத்தின் செயல்களும் சத் என்று அழைக்கப்படுகிறது. சத்தியமான ஒரு காரியத்தை நம்ம பண்ணியிருக்கோம். அவர் அவருக்கு மகிழ்விப்பதற்காக. அவர் கருவாக உருவெடுக்கும் தருணத்தில் இருந்து வாழ்வின் இறுதி வரை பல்வேறு தூய்மைப்படுத்தும் சடங்குகள் வேத இலக்கியங்களில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. குழந்தை கர்ப்பத்தில் இருக்கும் போது எனது அந்த வளைகாப்பி இந்த கமலாவணி மாதாஜி வீட்டுல எல்லாம் இருந்தது. அது ஒரு இது உண்டு, விளக்காப்பு சீமந்தம் எல்லாம் பண்றோமே, அதுல இருந்து ஆரம்பிக்கிறது குழந்தைக்கு. அதுக்கப்புறம் குழந்தை பிறந்துட்டா அதுக்கப்புறம் 7 நாள் எங்க இதுல இருக்கு, உங்களுக்கு எப்ப எந்த நாள்ல வருது தெரியாது, ஒரு காப்புன்னு போடுவா. அது வரைக்கும் அந்த குழந்தைக்கு எல்லாம் பேர் எல்லாம் வைக்க மாட்டான். ஒரு காப்புன்னா இந்த ஒரு சுரக்ஷா, ஒரு இது, அது ஒரு 7 நாள் தங்கிடுத்து அந்த குழந்தை. அப்ப அந்த காப்பெல்லாம் போடுவான். வலை மாதிரி இருக்கும், அதுல என்னெல்லாமோ இருக்கும், வெள்ளியில தங்கத்துல இன்னொரு இந்த நீம் ட்ரீயோட அதெல்லாம் வச்சு கட்டி எல்லாமோ பண்ணுவான். அது அந்த குழந்தைக்கு ஒரு ரக்ஷை. அதுக்கப்புறம் ஒரு 11-12 அந்த டேஸ்ல 11ஆம் நாள்ல பேரிடுதல். அப்படி அப்புறம் அது என்ன சாப்பாடு சோறுன்னு எல்லாம் கொடுப்பாளே, அந்த மாதிரி என்னெல்லாமோ சடங்கு இருக்கு. கடைசி வரைக்கும் அந்த சடங்கு நடந்துட்டே இருக்கும். இதெல்லாமே விதி இதுல கொடுத்துருக்கு, ஸ்கிரிப்சர்ஸ்ல கொடுத்துருக்கு. இந்த உடலை எரிக்கிறதும் பகவான் இந்த உடலை கொடுத்துருக்க, அவருக்கு நம்ம தானமா அந்த அக்னியில போடுறோம். அதுதான் கடைசி நம்மளோட யாகம். அது வரைக்கும் எல்லாம் எழுதியிருக்கு. அந்த இது என்னது நம்ம ஸ்கிரிப்சர்ஸ் எழுதியிருக்கு. பல்வேறு தூய்மைப்படுத்தும் சடங்குகள் வேத இலக்கியங்களில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. பிரஷ்தே கர்மணி, அதாவது விதிக்கப்பட்ட கடமைகள் என்னும் சொற்கள் இச்செயல்களை சுட்டி காட்டுகின்றன. எல்லாம் பிரிவாலாம் சொல்லியிருக்காங்க. there is a meaning to that. அத்தகைய தூய்மைப்படுத்தும் முறைகள் உயிர் வாழ்வில் இறுதி விடுதலைக்காக மேற்கொள்ளப்படுகின்றது. அச்செயல்கள் எல்லாவற்றிலும் ஓம் தத் சத் என்று உச்சரிக்க வேண்டும் என்பது பரிந்துரைக்கப்படுகின்றது. சத் பாவே சாது பாவே என்னும் சொற்கள் திவ்யமான நிலையை சுட்டி காட்டுகின்றன. அப்புறம் என்ன? கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல். சத்வனா என்னது? சத்வ எனப்படுகிறது. கிருஷ்ண உணர்வுல நம்ம செயல்படுறோம், அது எல்லாமே சத்துவ நிலையை காட்டுறோம். அப்புறம் என்னது? கிருஷ்ண உணர்வில் செயல்படுதல் சத்துவ எனப்படுகிறது. மேலும் கிருஷ்ண உணர்வில் செயல்களை முழுமையாக மூழ்கியிருப்பவர் சாது. அதனாலதான் சத் பாவே சாது பாவே. யாரு சத்துவ குணத்துல இன்னும் வேலை பண்ற செயல்கள்லாம் பண்றவங்களே அவங்களே சாதுதான் அப்படின்னு. சாதுனா என்னது? சாதுக்கள் நல்ல அந்த ஆன்மீகத்துல மூங்கி சத்துவ குணத்தை பண்றாங்க அப்படி என்று அழைக்கப்படுகிறார். அத்தகைய பக்தர்களில் உறவில் திவ்யமான விஷயங்கள் தெளிவடைகிறது. அதான் சாது சங்க அப்படின்னு சொல்றோமே என்று ஸ்ரீமத் பாகவதத்தில் 3.25 கூறப்பட்டுள்ளது. சதாம் பிரசங்காத் என்னும் சொற்கள் உபயோகிக்கப்பட்டுள்ளது. சதாம் பிரசங்காத். ஓகே. சத் சங்கம் இல்லாமல் தெய்வீக ஞானத்தை அடைய முடியாது. ஒருவருக்கு தீட்சை அளிக்கும் பொழுது அல்லது பூனல் அணிவிக்கும் பொழுது ஓம் தத் சத் இன்னும் சொற்கள் உச்சரிக்கப்படுகிறது. நிறைய இடத்துல இந்த மாதிரி வேர்ட்ஸ் கேட்டுட்டே இருக்கலாம். பூனல் அணிவிக்கும் போது சரி, இப்போ தீட்சை பெறும்போது அந்த ஓம் தத் சத் சொல்லிட்டு இருப்பான். அது போல எல்லாவித யாகங்களின் குறிக்கோள் என்னது? ஓம் தத் சத் எனப்படும் பரமனே தத் அதீரியம் என்னும் சொல் பரமனுடன் தொடர்புடைய எதற்கும் சேவைகளை அர்ப்பணிப்பதை குறிக்கும். எல்லாமே சமைத்தல், பகவான் அர்ப்பணித்தல், பகவானின் கோயிலில் உதவி செய்தல் அல்லது பகவானின் புகழை பரப்புவதற்காக வேறு விதமான செயல்களை செய்தல் போன்றவற்றை இது உள்ளடங்கும். எல்லாமே வாட் எவர் யூ டூ ஃபார் த லார்ட், எல்லாமே ஓம் தத் சதிதி அந்த இதுல வரும். இவ்வாறாக ஓம் தத் சத் எனும் இந்த உன்னத சொற்கள் எல்லா செயல்களையும் பக்குவப்படுத்தி அவற்றை முழுமையாக்குவதற்காக பல்வேறு வழிகளில் உபயோகப்படுகின்றன, படுத்தப்படுகின்றன. சத்யமா மாதாஜி வந்துட்டாளா? என்ன எடுத்து உங்களுக்கு ஜபா பண்ணிட்டே போயிட்டாள்? ஆமா மாதாஜி, திடீர்னு ஜூம் ஆஃப் ஆயிட்டு மாதாஜி. ஓ சரி சரி. அவர் நாங்க கிளாஸ் ஆரம்பிச்சிட்டோம். படிங்க. ஆமா மாதாஜி, ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி அப்புறமா பாப்பா போட்டு கொடுத்தாங்க, அப்புறம் கிடைச்சது மாதாஜி. நான் படிக்குவேன் மாதாஜி. உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் எதுவும் கேட்கலையா? இல்லையே, ஒண்ணுமே கேட்கலையே. ஒண்ணும் கேட்கல. ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி, படிக்கிறேன் மாதாஜி.
அஸ்ரத்தயா சுதம் தத தத்தம் ததா இல்ல தத்தம். ஹரே கிருஷ்ணா. அஸ்ரத்தம் ஹுதம் தத்தம் தப. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கேக்குறது. தபஸ்தப்தம் தப தப தப்தம் கிருதம் ச யத் அசதித்யுச்யதே. ஹரே கிருஷ்ணா. நெட்டு போயிடுத்து அவங்களுடைய கேம். அதான் கேட்க மாட்டேங்குது. உச்சியதே பார்த்த இஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. விட்டு விட்டு கேக்குறது மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. விட்டு விட்டு கேக்குறது. சரிங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. வேற யாருன்னா படிக்க சொல்லுங்க மாதாஜி. நானே படிச்சோம். நான் பாக்கி இருக்கேன். இதுதான் லாஸ்ட் தான் படிச்சோம். ஸ்ரத்தையா நம்பிக்கையின்றி, ஹுதம் யாகத்தில் அர்ப்பணிக்கப்படும். உமா மாதாஜி இருக்காங்களோ? தத்தம் கொடுக்கப்பட்ட, தபக தவம், தப்தம் நிறைவேற்றப்பட்ட, கிருதம் ஆற்றப்பட்ட, ச மேலும், யத் எந்த, அசத் பொய், இதி இவ்வாறு, உச்சியத்தே கூறப்படுகின்றது. பார்த்த பிதாவின் மைந்தனே ந என்றும் இல்லை, ச மேலும், தத் அந்த, பிரேத்திய மரணத்திற்கு பிறகு, ந இல்லை, இஹ இந்த வாழ்வில். மொழிபெயர்ப்பு. பிதாவின் மைந்தனே பரமனின் மீது நம்பிக்கையின்றி செய்யப்படும் யாகங்களும் தவங்களும் தானங்களும் நிலையற்றவை. அது இந்த அசத்து என்னும் அழைக்கப்படுகிறது. இவை இப்பிறவியிலும் மட்டுமின்றி அடுத்த பிறவியிலும் பயனற்றவை. நம்ம இப்ப பண்றது எல்லாமே எப்படி இந்த பிறவியில நமக்கு லாபம், அடுத்த பிறவியில இதை கேரி பண்றோம். நம்ம இந்த என்னெல்லாம் புண்ணிய காரியங்கள் பண்றோமோ, என்னெல்லாம் பண்றோமோ, இந்த பிறவியிலே அது யூஸ் ஆகும். அந்த மார்க் எல்லாம் கெட்டி கேரி ஃபார்வர்ட் அப்படி சொல்லலாம். நம்ம இதெல்லாமே நமக்கு வந்து மறுபிறவியிலும் இதெல்லாம் நமக்கு உபயோகமா இருக்கும். அப்புறம் உன்னதமான குறிக்கோள் இன்றி எதை செய்தாலும், யாகம் தானம் அல்லது தவம் எல்லாம் பகவானை நினைத்து பண்ணலைன்னா அதெல்லாம் அசத்து. அது கவனத்தோடு பண்ணா சத்து, அது வந்து ஆப்போசிட் ஆயிடும், அசத் அப்படின்னு ஆயிடும். யாகம் தானம் அல்லது தவம் என்று எதுவாக இருந்தாலும் அவை பயனற்றவை. எனவே இப்பதத்தில் அத்தகு செயல்கள் கேவலமானவையாக அறிவிக்கப்படுகின்றன. அனைத்து செயல்களும் கிருஷ்ண உணர்வில் பயனுக்காக செய்யப்பட வேண்டும். அத்தகைய நம்பிக்கையும் முறையான வழிகாட்டுதலும் இல்லை எனில் ஒருபோதும் பலனை அடைய முடியாது. நமக்கு பலனை அடையணும்னா ஃபர்ஸ்ட் நம்பிக்கை வேணும். நம்பிக்கை இருந்தாதான் இந்த யாகம் யஜ்யம் எல்லாம் பண்ணும்போது அது ஃபுல்ஃபுல்லா நமக்கு அது பெனிஃபிட் கிடைக்கும். ஒரு பேரளவுல பண்ணிட்டுனா அதெல்லாம் வந்து பிரயோஜனமே கிடையாது. அப்புறம் அத்தகைய நம்பிக்கை முறையான வழிகாட்டுதல் இல்லை எனில் ஒருபோதும் பலனை அடைய முடியாது. எல்லாவித சாஸ்திரங்களிலும் பரமனின் மீதான நம்பிக்கை அறிவுறுத்தப்படுகின்றது. ஃபர்ஸ்ட் ஃபெய்த் ஆன் த லார்ட் அண்ட் ஃபெய்த் ஆன் த ஸ்கிரிப்சர். அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் அது சொல்லப்பட்டிருக்கு. அத்தகைய வேத அறிவுரைகளை பின்பற்றுவதன் இறுதி நோக்கம் கிருஷ்ணரை புரிந்து கொள்வது ஆகும். இந்த கொள்கையை பின்பற்றாமல் யாரும் வெற்றியை பெற முடியாது. எனவே அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின்படி ஆரம்பத்திலிருந்தே கிருஷ்ண உணர்வில் செயலாற்றுவதல் மிக சிறந்த பாதையாகும். எல்லாவற்றையும் வெற்றிகரமாக ஆக்குவதே அதுவே வழியாகும். எனது முதல்ல நம்பிக்கை வச்சுக்கணும். பகவான் மேல நம்பிக்கையோட நம்ம வந்து இந்த மாதிரி அப்புறம் இந்த தானம் யஜ்யம் எல்லாம் பண்ணும்போது அது வந்து நிறைவேறும். கட்டுண்ட நிலையில் தேவர்கள், பேய்கள் அல்லது குபேரனை போன்ற யக்ஷர்களை வழிபடுவதில் மக்கள் மிகவும் ஆவலாக உள்ளனர். வருமே இப்ப குபேர பூஜை, தீபாவளி முதல்ல ரொம்ப என்னெல்லாமோ பண்ணுவோம். அவளையெல்லாம் திருப்திப்படுத்துறதுக்கு ரொம்ப மக்களுக்கு ரொம்ப அது வந்து ஆவலாக உள்ளனர். சத்துவகுணம் ரஜோகுணத்தை தமோகுணத்தையும் விட சிறந்ததே. சத்துவகுணம் ரஜோகுணத்தையும் தமோகுணத்தையும் விட சிறந்ததே. இருப்பினும் கிருஷ்ண உணர்வை நேரடியாக ஏற்றுக்கொள்பவன் ஜட இயற்கையின் 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவன். சத்துவகுணம் ரஜோகுணம் தமோகுணம் தீவு. சத்துவகுணம் பெஸ்ட் தான், இருந்தாலும் அது கட்டுண்ட இதுதான். அதுலயும் வந்து ஒரு பிரைடு வந்துடும். எனக்கு எல்லாம் நான் நல்லா பண்றேன் அந்த இது வந்துடும். அதையும் விட இது பெஸ்ட். சத்துவகுணத்தை விட பெஸ்ட் கிருஷ்ண உணர்வை நேரடியாக ஏற்றுக்கொள்ள. அதான் வந்து சுத்த சத்துவம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி கொஞ்சம் நான் கல்யாணத்துக்கு கிளம்புறேன் மாதாஜி. லீவ் பண்ணிக்கிறேன் மாதாஜி. சாரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சோ இருப்பினும் கிருஷ்ண உணர்வை நேரடியாக ஏற்றுக்கொள்பவன் சுத்த சத்த நிலை நம்ம பண்ணும்போது என்னது, இந்த 3ம் தோற்கடிக்கப்பட்டு விடும். அப்ப நம்ம இன்னும் நல்ல பெர்ஃபெக்ட் லைன்ல போயிட்டு போனோம். நேரடியாக ஏற்றுக்கொள்பவன் ஜட இயற்கையின் 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவன். படிப்படியாக உயர்வு பெறுவதற்கென்ற வழிமுறை உள்ள போதிலும் தூய பக்தர்களின் சங்கத்தினால் ஒருவன் நேரடியாக கிருஷ்ண உணர்வை மேற்கொண்டால் அதுவே மிக சிறந்த வழி. இப்ப நேரடியாகவே நம்ம வந்து போறோம், ஷார்ட்கட் இருக்கு, இந்த எலிவேட்டர்ல போறா போல. அப்ப இது சுத்த சத்துவ நிலையில இருந்தோம்னாக்கா பகவானுக்கு வேண்டி பகவானை திருப்திப்படுத்துறதுக்கு தான் நம்ம பண்றோம். பாக்கி யாரு நம்ம பாக்குறாங்களோ இல்லையோ அதெல்லாம் கன்சர்ன் இல்லை. அதுதான் சுத்த சத்துவ நிலையில நம்ம வந்து பண்ணிருக்கோம். அது இருக்கும்போது என்னது,
சத்சங்கம் அதுவும் வந்து ஹெல்ப் பண்ணணும்ல. படிப்படியா உயர்வு பெறுவதற்கென்ற வழிமுறை உள்ள போதிலும் எது ஜட இருக்கை 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவன். அப்புறம் படிப்படியாக ஒரு போலாம், அந்த மாதிரி போலாம் மெதுவா மெதுவா. ஆனாலும் உள்ள போதிலும் தூய பக்தர்கள் எதுல இருக்காங்க? சத்சங்கத்துல இருக்காங்க. பக்தர்களின் சங்கத்தினால் ஒருவன் நேரடியாக கிருஷ்ண உணர்வை மேற்கொண்டால் அதுவே மிக சிறந்த வழி. மேலும் இந்த அத்தியாயத்தில் அதுவே சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. சத்சங்கத்துல இருந்து இன்னும் நிறைய கற்றுந்து மேல போயிட்டே இருக்கணும் அப்படின்னு. அதனாலதான் இன்னைக்கு என்ன ஆரம்பிச்சோம் நம்ம இன்னைக்கு சொல்லி எல்லாரும் பாகவதம் யாரெல்லாம் கேட்கிறேன் அப்படின்னு. அதுவும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இப்ப பாகவதம் கேட்டா அதுவும் இல்லாட்டாலும் நம்மளே படிக்க ஆரம்பிச்சாச்சு. இருந்தாலும் அது கேட்கிறோம். அதுவும் வந்து எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேஷன். வந்து மங்களாரத்தி பாக்குறோம், 16 பண்றோம், அப்புறம் எனக்கு பகவானுக்கு ஆஃபர் பண்றோம், ஏகாதசி வாசிங் பண்றோம். இதெல்லாம் ஒரு ஸ்டெப் தான். இப்போ வந்து பாகவதமும் கேட்கிறோம். இன்னைக்கு வந்து பிரபுஜி இருக்கவே இல்லை, அவர் தான் இருந்தார். சிலப்போ ஹிந்தில சொல்லுவா, இங்கிலீஷ்ல ஏதோ லாங்குவேஜ்ல சொல்லட்டுமே, காதுல நல்லது விழுந்தா போதும். இப்போ நம்ம வந்து பாகவதம் வந்து அட்டென்ட் பண்ணலாம். அதனால என்ன அதுவும் கன்னடா தெலுங்கு எல்லாம் இருக்கு, எல்லாமே போடலாம். அதெல்லாம் யாருக்கு நம்ம புரிய போறது. அதனால நாம ஒன்லி தமிழ் அண்ட் இங்கிலீஷ்ல போடுறோம். சோ அதுவும் நீங்க வந்து உங்களோட டைம் என்ன எப்படி சௌரியமோ அந்த மாதிரி எல்லாம் ஃபுல்லா ஜப்பா முடிக்கிறதுக்கே டைம் போடுறதுன்னா 8 மணிக்கு மேலதான் பிரபுஜி வரும். அதுவும் அட்டன் பண்ணலாம். ஓகே, இவ்வழியில் வெற்றி பெறுவதற்கு முறையான ஆன்மீக குருவை முதலில் கண்டறிந்து அவரது வழிகாட்டுதலின் கீழ் பயிற்சி பெற வேண்டியது அவசியம். ஆனால் நம்ம என்ன பண்ணிட்டோம்? ஃபர்ஸ்ட் ஆன்மீக குருவே தேடிட்டோம். அதுக்கப்புறம் தான் ஏதாவது கண்ணை தொடர்ந்து பார்த்து நம்ம வந்து ஃபாலோ பண்றோம். நமக்கு முதல்லயே ஆன்மீக குரு இந்த ஃபார்ம் ஆஃப் இஸ்கான்ல வந்து பிரபுபாதோட எல்லாம் புக்ஸ் ரெடியா இருக்கு. முதல்லயே ஆன்மீகத்துல வந்து எப்படி குருவே நம்மளை இழுத்து வந்து உட்கார்ந்து இதுதான் ஒரு பிளாட்ஃபார்ம் ஆரம்பி உன்னோட பாதை அப்படின்னு ஆரம்பிச்சுட்டார். நம்ம தேர்டின் போக வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம தான் அவ்வளவு லக்கி பீப்புள். சோ முறையான ஆன்மீக குருவை முதலில் கண்டறிய வேணுமா. நம்ம கண்டறியது போகவே இல்லை. ஆனா நமக்கு எப்படி விதிச்சுட்டார் பகவான், நீ நல்ல ஒரு பாதையில இருக்கே, அது வா உன்னை பிடிச்சு இந்த இஸ்கான்ல போட்டு விடுறேன், நீ இப்ப வந்து இதுல போ அப்படின்னு. அந்த மாதிரி நமக்கு நான் இப்போ அதை நினைச்சு பார்ப்பேன். குருவை தேர்ந்தெடுக்கணும். நான் ஒண்ணுமே தேடலையே, ஏன்னா என்னோட கெப்பாசிட்டி இல்லைன்னா ஒண்ணுமே தேர்ந்தெடுக்க முடியாது. எனக்கு அவ்வளவுலாம் சமத்து போறாதுன்னு. அப்ப பகவானுக்கே தெரியும் உனக்கு சமத்து இல்லை இல்லையா, நானே உன்னை வந்து உட்காந்து வைக்கிறேன், தா படி அப்படின்னு பண்ணிட்டார் அப்படின்னு நான் எப்பவுமே என்ன நினைச்சுப்பேன். அவரது வழிகாட்டுதலின் கீழ் பயிற்சி பெற வேண்டியது அவசியம். அப்ப அவர் என்ன வழிகாட்டுறார்? ஆன்மீக குரு என்னெல்லாம் சொல்றாங்க? 16 ரவுண்டா சரி பண்றேன், காலையில் சீக்கிரம் எழுந்திருக்கமா சரி, அப்புறம் என்ன பகவான் நிவேதனம் பண்ணுமா, ஓகே, ஏகாதசி ஃபாஸ்டிங் பண்ணுமா, அப்கோர்ஸ் ஏகாதசி ஃபாஸ்டிங் நம்மளோட உடலையும் பார்த்துக்கணும். அப்போ அவ்வளவு ஸ்ட்ராங்கா பண்ணல, ஒரு மிட் ஒரு ஹாஃப் அ டே நம்ம ஃபாஸ்டிங் பண்ணலாம். ஃபுல் டே எல்லாம் இருக்க முடியாது. நிறைய மருந்து சாப்பிடுறோம், மருந்து தான் சாப்பாடு மாதிரி சாப்பிட்டு இருக்கோம். அப்ப என்ன பண்ண முடியும்? இந்த மருந்து டைஜஸ்ட் ஆகிறதுக்கும் ஃபுட் வேணுமே. சோ அந்த மாதிரி நம்ம ப்ராக்டிக்கல் இதையும் பார்த்துட்டு ஒரு ஹாஃப் அ டே யூ கேன் ஃபாஸ்ட். இல்ல இது என்னது அவரும் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஃபாஸ்டிங்லாம் சொல்லவே இல்லையே, தானியங்களை தான் தவிர்க்கணும்னு சொல்றேன் ஏகாதசி. அவரும் இப்பதான் அடுத்த வாரம் எண்ட் ஆஃப் த மந்த் தான் வரும். சோ அந்த மாதிரி நம்ம வந்து படிப்படியா இப்போ என்னது பாகவதம் கேட்கறது, இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா நம்ம படிப்படியா எப்படி இம்ப்ரூவ் பண்றோம்? ஆன்மீக குரு யாரோ சொல்றாரு நம்ம இதை பண்ணுங்க அதை பண்ணுங்க சொல்லுங்க, நம்ம இதெல்லாம் பண்ணுவோம். அவரது வழிகாட்டுதலின் கீழ் பயிற்சி பெற வேண்டியது அவசியம். அதன் பின்னர் பரமனின் மீதான நம்பிக்கையை அடைய முடியும். மெதுவா தான் நமக்கு வந்து இல்லாட்டாலும் நம்பிக்கை இருக்கு, அதனாலதான் வந்திருக்கோம். திரும்பி இல்லாட்டா லெவல் 1க்கு அப்புறமே போயிருக்கோமே, ஏன் போகலையே? லெவல் 2 பண்ணிட்டு இருக்கோமே. ஏன்னா நம்பிக்கை இருக்கு பகவான்கிட்ட. ஆனா அதுலயும் கொஞ்சம் நல்லா முன்னேறின்னு போனோம். அந்த நம்பிக்கை முழுமையாக வளர்ச்சி பெறும் பொழுது அதுவே பிரேமை. வந்து பகவான் பேர்ல உள்ள ஒரு ஆசை. பிரேமைனா என்னது? பகவான் பேர்ல உள்ள ஆசை. அது பிரேமா பாவம், இறை அன்பு என்று அழைக்கப்படுகிறது. இந்த அன்பே உயிர்வாழிகளின் இறுதி இலக்காகும். எனவே கிருஷ்ண உணர்வினை நேரடியாக ஏற்றுக்கொள்ளுதல் அவசியம். இதுவே இந்த 17ஆம் அத்தியாயத்தின் கருத்தாகும். ஸ்ரீமத் பகவத்கீதையின் நம்பிக்கை பிரிவுகள் என்னும் 17ஆம் அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இத்துடன் நிறைவடைகின்றன. நாளைக்கு நம்ம வந்து 18 ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு நம்ம வந்து இது பார்த்துக்கலாம், ஸ்லைட்ஸ் பார்த்துக்கலாம். ஓகே, ஸ்டாப் ஷேர். நான் அதெல்லாம் ரெடியா 2 டைம் வந்து இது சொன்னப்ப எடுத்தேன். ரிசர்ச் வந்து லெவல் 2 ஆஃப் தமிழ். இட்ஸ் அடல்ட்ஸ் தமிழ், அடல்ட் தமிழ். அதுல லெவல் 2, அதுல 17th சாப்டர். எஸ், 17th சாப்டர். 17th எஸ். ஆல்மோஸ்ட் நம்ம எண்டுக்கு வரும். ரொம்ப ஒரு இதா இருக்கு, எக்ஸைட்டடா இருக்கு. ஒரு லெவல் 2 சர்டிஃபிகேட் வாங்கிட்டோம்னா அது ஒரு இது இல்லையா, பெருமை தானே. உங்களுக்கு ஷேர் பண்ணலையா ஒரு நிமிஷம். அந்த கீதா மாதாஜி பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆசை வந்துட்டா. நமக்கு எல்லாருக்குமே, உங்களுக்கு எல்லாம் அந்த லெவல், எங்களுக்கு எல்லாம் இப்பதான் கிடைச்சது. ஒரு 6 மாசம் முன்னாடி தான் லெவல் 2 கிடைச்சது. நான் அப்பெல்லாம் சொல்லல,
அப்பெல்லாம் வந்து நாங்க கேட்கவும் தெரியல வச்சுக்கோ. ஆனா கேட்கவும் தெரியல. இப்ப level 3 level 4 எல்லாம் கிடைக்கலன்னா level 5 வந்துடுது சர்டிபிகேட். நான் இது சர்டிபிகேட் பண்ணி பண்ணவே இல்லையே. எல்லாம் ஒரு ஸ்டேஜ் ஆயிடுது, அடுத்த ஸ்டேஜ் போகும், இன்னும் அடுத்த ஸ்டேஜ் போகும். சர்டிபிகேட் கேட்டதே கிடையாது. ஆனா level 2 வந்து ஐ திங்க் பாக்கி உள்ளவர்களுக்கு கொடுக்கும்போது எங்களுக்கு கொடுக்கணும்னு கொடுத்துட்டா. இப்ப level 3 level 4 யாரா கேட்பா. அவ இப்ப யாரு level 2 முடிஞ்சு level 3 வெயிட் பண்ணிட்டு இருக்காளோ அவ முடிப்பா இல்லையா? அப்ப அவ கேட்கும் போது ஓ அப்படி இல்லையா சரி சொல்லிட்டு அவ பண்ணும்போது எங்களுக்கு அப்ப கொடுப்பான். ஆனா ஆல்ரெடி level 5 படிச்சு கொடுத்து. ஏன்னா level 5 இஸ் கிராஜுவேஷன். சோ அது ரெடியா கொடுப்பான். அது வந்து பாக்கி உள்ளெல்லாம் இந்த காலேஜ் எக்ஸாம் மாதிரி. இப்ப நம்ம பண்றது எல்லாமே காலேஜ் எக்ஸாம் மாதிரி. level 5 இஸ் லைக் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு ப்ராப்பர் யூனிவர்சிட்டியோட சர்டிபிகேட் வந்தா அப்படி ஒரு கிராஜுவேஷன். அப்படி இப்ப 6th பண்றது இஸ் லைக் போஸ்ட் கிராஜுவேஷன். அதுக்கப்புறம் வந்து சைத்தன்ய சரிதாமிரதம் வரும். இது வந்து பாகவதம் தான். நாளைக்கு எக்ஸாம் இருக்கு, எனக்கு இன்னும் ப்ரிப்பேரே பண்ணலாம். அப்புறம் வந்து இந்த சைத்தன்ய சரிதாமிரதம் அடுத்த லெவல் வரும். அது வந்து PhD டாக்டரேட். அது எல்லாம் போகாமே டவுட்டா இருக்கு. பாகவதமே பிடிச்சுக்கிறது. இது போட்டு விடுறேன் ஸ்லைட் ஷோ. இதெல்லாம் ஒருமே ஒரே நிமிஷம் இது வேண்டாம், இவ்வளவு டீட்டெயில் வேண்டாம். ஏன்னா மணி 6 ஆயிடுது, 6:15 உள்ள முடிக்க பார்ப்போம். ஓகே ஓகே இது வேண்டாம். பகவானுக்கு நமஸ்காரம் எல்லாம் பண்ணியாச்சு. நம்ம சும்மா அது ஒரு குயிக் ரீகேப் தான் பண்ண போறோம். லெவல் ஸ்லோகா 1 போயிட்டு இருக்கலாம். ஒன்லி இது மாத்திரம், ஒன்லி ஸ்லோகாவும் படிக்க போறதுல ஒன்லி இந்த இது 28 அதோட அர்த்தம் மாத்திரம் படிச்சு நம்ம முடிச்சுடலாம். இப்ப அர்ஜுனா வந்து இதுல முதல்ல கைக்க ஆரம்பிக்கிறார். பகவானே கிருஷ்ணரே, what is the situation of those who do not follow the principle of scripture but worship according to their own imagination? Are they in goodness, in passion or in ignorance? சில பேர்லாம் வந்து விதிமுறையில இப்படிதான் கொடுத்திருக்கு, ஸ்கிரிப்சரல் இதுல இப்படி கொடுத்திருக்கு, ஆனா அதெல்லாம் ஃபாலோ பண்ணாம தன்னோட இஷ்டத்துக்கு அவங்க வந்து பண்றாங்க. சில பேர்லாம் அது வாழ வந்து அவ இங்க எந்த குணத்துல இருக்காங்க, சத்துவகுணமா, ரஜோகுணமா, தமோ குணமா அப்படின்னு கேட்கிறார். பகவான் என்ன சொல்றார்? பகவான் வாட்ச் என்ன சொல்றார்? பகவான் சொல்றார், according to the modes of nature acquired by the three embodied according to the three modes of nature acquired by the embodied soul, one's faith can be of 3 kinds: in goodness, in passion and in ignorance. நம்ம எது ஓங்கி இருக்கோம், நம்ம கிட்ட வந்து எந்த குணங்கள் ஓங்கி இருக்கும், சத்துவகுணம் ஓங்கி இருந்ததுன்னா அவன் ஞானியா இருக்கும், அவன் வந்து அவனோட வே ஆஃப் பிஹேவியர் டிஃப்ரெண்டா இருக்கும். இல்ல இது வந்து என்னது சுத்த சத்துவம் ஓங்கி இருந்ததுன்னா அவன் பக்தரா இருக்கும். இல்ல ரஜோகுணத்துல இருக்கிறவன் வந்து இல்ல வேலை பண்ணிட்டு அவன் தனக்கு வேண்டி வேலை பண்ணிட்டு அந்த மாதிரி. சோ நம்ம வந்து எந்த வேலை பண்றோமோ அப்ப எது வந்து உச்சத்துல இருக்கு, சத்துவகுணம் உச்சத்துல இருந்தா அவனோட ஆக்ஷன்லாம் அந்த மாதிரி இருக்கும். எப்பவுமே பகவான தியானம் பண்ண அந்த மாதிரி இருக்கும். இல்ல ரஜோகுணம்னா எப்பவுமே ஆக்டிவ், அதான் பகவான் ரொம்ப ஆக்டிவா இருக்கும், பல இதுலயும் இருக்கும். அண்ட் நான் தான் ஜெயிக்கணும் அந்த மாதிரி எல்லாம் எண்ணத்தோட பண்ணுவோம். தமோகுணத்துல இருக்கிறவங்க இதுதான் டல் அண்ட் டம்பா இருக்கும். சோ அதுதான் வந்து அவங்க மோட்ஸ் ஆஃப் நேச்சர் எது உச்சமா இருக்கோ அதுதான் வந்து அவனை வழி நடத்தும். அப்புறம் என்னது? ஓ சன் ஆஃப் பரதா, according to one's existence under the various modes of nature, one evolves a particular kind of faith. இதே போல முக்குணங்களும் எதுவும் ஓங்கி இருக்கோ அக்கார்டிங்லி அவனுக்கு வந்து ஃபெய்த்தும் மாறும். ஃபெய்த்னா பகவான் பேர்ல உள்ள நம்பிக்கை. சத்துவகுணத்துல இருக்கணும் அப்படியே கடவுளை நினைச்சுன்னு இது தேவி இதையும் என்னது டெமிகாட்ஸே நம்புவோம். அவன் கோயிலுக்கு எல்லாம் போவோம் எல்லாம். ரஜோகுணத்துக்கு வந்து அவங்க வந்து டிமன்ஸ் எல்லாம் வழிபடுவோம். தமோ குணத்துல இருக்கிறவங்க பேய், பூதம், பிசாசு அதெல்லாம் வழிபடுவான். சோ எது ஓங்கி இருக்கோ அக்கார்டிங்லி அவங்களோட ஃபெய்த்தும் டிஃபர் ஆகும். So one evolves a particular kind of faith. The living being is said to be of a particular faith according to the modes he has acquired. Acquired is உச்சத்துல இருக்கும். He cannot come out of it. அது நல்ல உச்சத்துல இருக்கும். Yes. அப்புறம் என்ன கொடுத்திருக்கு? Men in the mode of goodness worship the demigods. அதுதான் டீட்டெயிலா கொடுத்திருக்கா. நல்ல சத்துவ குணத்துல இருக்கிறவங்க யாரை வழிபடுறாங்க? டெமிகாட்ஸ். டெமிகாட்னா தெய்வங்கள், தேவதைகள், அவளெல்லாம் வழிபடுவாங்க. அப்புறம் பேஷன், ரொம்ப ரஜோகுணத்துல இருக்கிறவங்க குழு கும்பிடு யாருக்கு? மனிதர்களுக்கே குழு கும்பிடு போடுவான். ஆனா என்ன, அவன் வந்து பெரிய பாலிட்டிஷியன், பெரிய கார்பரேட்டர், அவனோட கால் பிடிச்சனா எல்லாம் கிடைக்கும், அது மாதிரி எண்ணத்துல அந்த மாதிரி பண்ணுவான். அப்போ அவன் டெமன்ஸ், அவள் வழிபடுறது ரஜோகுணத்துல இருக்கிறவங்க தான் அவங்களெல்லாம் கால் இது பண்ணுவாங்க. அண்ட் தோஸ் இன் த மோட் ஆஃப் இக்னோரன்ஸ், கையில வந்து கற்பூரை தெரியும், எனக்கு ஒன்னும் ஆகல, எனக்கு தெய்வீக அருள் இருக்கு அப்படி எல்லாம் பண்ணுவான். மிதிச்சே படுத்துட்டேன் எல்லாம் நம்ம பாக்குறோமே, இதெல்லாம் வந்து மோட்ஸ் ஆஃப் இக்னோரன்ஸ். வர்ஷிப் கோஸ்ட் அண்ட் ஸ்பிரிட். அப்புறம் என்னது? அப்புறம் மீனிங் those who undergo severe austerities. அதெல்லாம் சொன்னதே கிடையாது. நிர்ஜலம் சொல்லியிருக்கு, நிர்ஜலம் இருந்தாலும் அவ்வளவு வியாதியும் இருக்கும். இல்ல நிர்ஜலம் ரொம்ப நல்லது சொன்னாங்களே, நானும் அப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போன டாக்டருக்கெல்லாம் அழுதுண்டு அந்த மாதிரி அப்படியெல்லாம் கடினமா இருக்கலாம் பகவான் சொல்ல. எப்படி யதா சௌரியம் தான், எப்படி நமக்கு சௌரியமோ அந்த மாதிரி பண்ணலாம்.
அது சோம்பேறியா இருக்க முடியும். நமக்கு தெரியும் சத்துவகுணத்தை எப்படி இருக்கணும் அப்படின்னு. Those who undergo severe austerities and penances not recommended in the scriptures, scriptureல சொல்லப்படாததெல்லாம் அவங்க வந்து எத்தனை பண்றாங்க. Performing thing out of pride, தற்பெருமைக்காக. பத்தியா நான் பண்ணேன், பத்தியா அதெல்லாம் நான் பண்ணிட்டேன், இதுவும் பண்ணிட்டேன், அதுவும் பண்ணி, இந்த மாதிரிலாம் ஒரு பெருமைக்கு வேண்டி பண்றாங்க. அதெல்லாமே தமோகுணமா ரஜோகுணமா என்ன கொடுத்துருக்கேன், to be known as demons. இதுதான் foolish தான், தமோகுணம் தான். So performing them out of pride and egoism, who are impelled by lust and attachment, who are foolish and who torture the material elements of the body. உடலிய வருத்திண்டு அதுக்குள்ள பரமாத்மா இருக்கு, அவரையும் வருத்திண்டு, as well as the super soul, பரமாத்மா அவரையும் dwelling within, அவர் உள்ள நமக்குள்ள இருக்கார், அவரையும் வருத்தத்துல உண்டாக்கி are to be known as demons. அவெல்லாம் வந்து devil demons அவெல்லாம். எதெல்லாம் சொல்லப்பட்டு படலையோ அதெல்லாம் பண்ண வேண்டாம். இதெல்லாம் அப்ப நமக்கு எப்படி தெரியும்னா, நம்ம தான் இப்போ பிளாட்ஃபார்ம்க்கு வந்துட்டோம், ஒரு ப்ராப்பர் பிளாட்ஃபார்ம் வந்திருக்கோம். இப்ப என்ன சொல்றாலும் அது கேட்டு நடக்கிறது. நம்ம தப்பா சொல்ல மாட்டேன், நமக்குன்னு ஒரு தப்பு சொல்லுவாங்க. இவ்வளவு பேர் அது இஸ்கான்ங்கிறது இது எப்படி இருக்கு, ஆல் ஓவர் த வேர்ல்டு, அப்புறம் ஆல் ஓவர் இந்தியாவும் இருக்கு, எவ்வளவு இருக்கு. இப்ப எல்லாரும் ஒருத்தர் ஒரு இது சொல்லுவாங்க, கண்டிப்பா சொல்ல மாட்டேன். அவளுக்குன்னு ஒரு இது வச்சிருக்கா, அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ணினாலே போதும். அப்புறம் என்ன கொடுத்துருக்கு, ஈவன் த ஃபுட் ஈச் பர்சன் ப்ரிஃபர்ஸ் இஸ் ஆஃப் 3 kinds. சாப்பாடு முறையும் பார்த்தனாலும் இந்த முக்குணங்கள் வந்து, இந்த முக்குணம் எப்படி இருக்கோ அக்கார்டிங்லி அவ வந்து சாப்பாடும் விருப்பப்படுவா. சத்துவகுணம் ஓங்கி இருக்கிறவன் எப்படி எது விருப்பப்படுறான், ரஜகுணத்தில் இருக்கிற ஓங்கி இருக்கிறவன் எப்படி விருப்பப்படுறான், தமகுணத்தில் இருக்கிறவன் எப்படி சாப்பிடறான், எது பிடிக்கும். ஈவன் the foods each person prefers is of 3 kinds according to the modes of material nature. The same is true of sacrifice also. சாப்பாடு மாத்திரம் இல்ல, யாகம், யஜ்ஞம், தானம், யஜ்ஞம் பண்றானே அதுவும் அந்த மாதிரி யாகம், austerities and charity, தானம், இது எல்லாமே மாறுபடும். உங்க குணத்துக்கு ஏற்பதான் அதெல்லாம் மாறுபடும். நோ ஹியர் ஆஃப் த டிஸ்டிங்ஷன் பிட்வீன். ஆனா இப்ப நான் வந்து டீட்டெயிலா உனக்கு எல்லாம் சொல்றேன். இது வேண்டாம். இது வந்து ஃபுட் டியர் டு தோஸ் இன் த மோட் ஆஃப் குட்னஸ். நல்ல சத்துவகுணத்துல இருக்கிறவங்க அவங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும்னா, அது எது வந்து சாப்பாடு சாப்பிட்டா. ஹரே கிருஷ்ணா. இன்டர்நெட் கனெக்ஷன் வாய்ஸ் கேட்கறதா என்னோட? நெட் ஒரு நிமிஷம் போச்சு மாதாஜி, வந்துருச்சு. ஓகே ஓகே, அதான் எனக்கு மாதாஜி ரொம்ப நாள். ஓகே, சோ இதை முடிச்சுடலாம், ஒரு 5 நிமிஷத்துக்கு முடிச்சுடலாம். இப்ப எது சாப்பாட்டுல வந்து சத்துவகுணத்தை இருக்கிறவங்க எந்த சாப்பாடு பிடிக்கும், எது வந்து வாழ்நாளை நீடிக்குமோ, எதெல்லாம் நீடிக்கும், நல்ல சுத்தமான ஆகாரம், ரொம்ப காரம் இருக்காது, நல்ல சார்புள்ளது இருக்கும், பேலன்ஸ் டயட்டா இருக்கும், அதெல்லாம் வியாதியை வந்து கிரியேட் பண்ணாது. சோ அந்த மாதிரி இன்க்ரீஸ் டியூரேஷன் ஆஃப் லைஃப், நம்ம வாழ்நாளை நீடிக்கும், பியூரிஃபை ஒன்ஸ் எக்ஸிஸ்டன்ஸ், நம்ம வந்து இருக்கிற இருப்பை வந்து சுத்திகரிக்கப்படுகிறது. அப்படின்னா என்னது, நம்ம இருக்கோம், பகவான் நினைத்து இருக்கோம், அதுவும் வந்து நல்லத்தனமா நம்மளால பண்ண முடியும். அண்ட் கிவ் ஸ்ட்ரென்த், பலமும் கொடுக்கும். பலம், ஆரோக்கியம், ஹெல்த், ஹாப்பினஸ், சுகம், சாட்டிஸ்பாக்சன், திருப்தியும் கொடுக்கும். அந்த மாதிரி சாப்பாடு சாப்பிடும்போது நமக்கு இதெல்லாம் கிடைக்கும். Such foods are juicy, fatty, wholesome and pleasing to the heart. எரிச்சல் வராது, ஒண்ணும் வராது, ஏன்னா சாஃப்டா இருக்கும், ஒன்னும் நம்மளோட வந்து டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் கொடுக்காது, வியாதியும் வராது. அப்புறம் ஃபுட் தட் ஆர் டூ பிட்டர், ரொம்ப கசப்பா இருக்கிறது, ரொம்ப புளிப்பா இருக்கிறது, ரொம்ப உப்பா இருக்கும், ரொம்ப உரப்பா இருக்கும், ரொம்ப அதான் உரப்பு, ரொம்ப சூடு, ரொம்ப உரப்பு, அப்புறம் ட்ரை, ரொம்ப உலர்ந்து இருக்கும், அண்ட் பர்னிங், எரியற அவ்வளோ இருக்கும். அது யாருக்கு பிடிக்கும்? டியர் டு தோஸ் இன் தி மோட் ஆஃப் பேஷன். ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பிடிக்கும். இன்னும் எவ்வளவு காரம் மட்டும் இன்னும் போட ஒரு கிக்கே வர, அப்படி வேர்த்துன்னு அந்த மாதிரி சாப்பிடுவோம், விக்கல்னு வந்துடும். அப்போ போடு, இன்னும் போடு, இன்னும் மிளகாய போடு, தூக்கி போடு. அப்படி such foods cause distress, misery and disease. அதெல்லாம் என்ன வரும், உள்ளெல்லாம் வெந்து போயிடும், உள்ளெல்லாம் வெந்து அசிடிட்டி ஆகி உள்ள அல்சர் எல்லாம், புண்ணெல்லாம் வர ஆரம்பிச்சு. சோ அதெல்லாம் நமக்கு வந்து மிசரிஸ் தான் கொடுக்கும், வருத்தம் அண்ட் வியாதிகள் தான் கொடுக்கும். அப்புறம் ஃபுட் ப்ரிப்பேர்ட் மோர் தென் 3 hours before being eaten. சாப்பாடு வந்து இதெல்லாம் புழு பார்த்தாலே பயமா இருக்கும். சாப்பாடு சமைச்சு ஒரு 3 hours ஆயிடுத்து, அதுக்கப்புறம் சாப்பிட்றோம்னா அது என்ன அர்த்தம், நம்ம வந்து பழசு ஊசி போனதான் சாப்பிடணும்னு அர்த்தம். டேஸ்ட் நல்லாதான் இருக்கும், திரும்பி சூடு பண்ணி சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும், ஆனா அதெல்லாம் போயிடுத்துல. ஆனா அது வந்து சுத்தமா எப்போ இருக்கும், பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணணும். பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணினா இன்னைக்கு 6 மணி கிளாஸ்ல ஒரு மாதா சொல்லியிருந்தா, எங்க மாமியும் வராங்க. ஓகே, எங்க மாமியோட எங்க மாமா வந்து போல்டாஸ்ல இருந்தாங்க. போல்டா இங்கதான் தானா, எங்க வீட்டு பக்கத்துல ஒரு இடம் இருக்கு, தானாங்கிற ஏரியா. சோ அவங்க வந்து எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு மாதாஜி, நான் சொல்லட்டுமா? அந்த பொண்ணு, மாதாஜி இல்ல பொண்ணுதான், அவ ஃபாரின்ல எங்கேயோ இருக்கா, சம் பிளேஸ், ஏன்னோ பேர் சொன்னேன், நினைவில்லை. சோ அவ சொன்னா எனக்கு ஒரு இது இருந்தது, நான் ஏதோ கிளாஸ் அப்படி அட்டன் பண்ணும்போது அப்படி ஆச்சு. என்னன்னாக்கா நான் இதுதான் சொல்லியிருந்தேன், சாப்பாடை பத்தி எல்லாம் நைவேத்தியம் பண்ணணும். அதை பத்தி இன்னைக்கு என்ன 6th சாப்டர் தான் எடுத்திருந்தேன்.
அப்ப சொன்னேன், நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டேன். என்னக்கா நாகராஜன் வோல்டாஸ்ல வந்து எங்க தானா அப்படின்னா, எங்க மாமா அங்கதான் இருக்கணும்னு மாமி பார்த்து சொன்னேன். மாமி மாமா விட்டு அதே ஆபீஸ பத்தி தான் சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு. அப்ப வந்து அங்க வந்து என்ன யாராவது ஏதாவது கொடுத்தாங்கன்னா, இப்ப வீட்டுல இருந்து ஏதாவது பொண்ணோட பர்த்டே என்னோட பர்த்டே ஏதாவது வாங்கி கொடுப்பாங்க இல்லையா, அவர் என்ன பண்ணுவாருனாக்கா அது வந்து பகவான் அவரோட கேபின்ல வந்து அந்த நடராஜன்கிறவர், நாகராஜனும் நடராஜனும் அவரோட கேபின்லயே ஒரு போட்டோ எல்லாம் வச்சிருப்பான் கிருஷ்ணரோட. அவருக்கு முன்னாடி வச்சு ஒரு நமஸ்காரம் பண்ணி அப்புறம் எடுத்து சாப்பிடுவாங்க. சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து அந்த மாதிரி சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. இஸ்கான்லாம் ரிலேட்டட் கிடையாது, ஆனா பகவான் வந்து நம்ம அந்த மாதிரி பண்ணுவாராம். அப்போ ஒரு நாளைக்கு என்ன எடுத்துனாக்கா இவர் இல்ல அங்க. அப்ப இந்த வந்து யாரோ டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது அவர் இல்ல. சரி அவருக்கு இல்லடா, அவர் ஹெட் இல்லையா, அவர் வந்து மேனேஜர். ஃபர்ஸ்ட் அவருக்கு கொடுத்துட்டு பாக்கி எல்லாரும் கொடுக்கும்போது அவரும் என்ன பண்ணுவார், அந்த அப்படியே அவர் பொருள் யாரும் கொண்டு வராங்களோ அது எல்லாமே வச்சு கிருஷ்ணார்ப்பணம் மஸ்து சொல்லி அவர் கொஞ்சம் எடுத்துட்டு பாக்கி எடுத்து கொடுத்துடுவார். அதுதான் பழக்கம். இந்த ஒரு பர்டிகுலர் டைம்ல என்ன எடுக்கணும், இவர் இல்ல, இவர் ஏதோ விசிட்டுக்கு எங்க போயிருக்காரு, அவர் இல்ல. அதுக்கப்புறம் இவர் பாக்குற அவர் இல்லையே, சரி நம்ம பாக்கி உள்ளவர்கள்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணான்னு கொடுத்தாச்சு. அப்புறம் இவர் வந்த உடனே வந்து கொடுக்குறாரு. நான் வந்து நீங்க நீங்க அந்த இதுக்கு போயிருந்தீங்க விசிட், இப்பதான் நீங்க வந்திருக்கீங்க, நீங்களும் எடுத்துங்க. அவர் திரும்பி அதை வந்து பகவானுக்கு வச்சுட்டு கிருஷ்ணார்ப்பணம் மஸ்துன்னு சொல்லிட்டு சாப்பிடுறாரு. அவர் எல்லாருக்கும் கொடுத்தியாப்பா? கொடுத்தேன். பண்ணினியா நீ வந்து கிருஷ்ணார்ப்பணம் மஸ்து பண்ணினியான்னு? இல்லையா நான் பண்ணலையே அப்படின்னு. அப்படியா நீ பண்ணலையா அப்படின்னு. இவருக்கு தானே பழக்கம், கொடுக்கறவாலாம் எல்லாரும் எங்க பண்றா. நம்ம இப்ப இஸ்கான்லயே நம்ம வந்து இவ்வளவு காலமா படிச்சுட்டு இருக்கோம். எவ்வளவு பேர் இப்போ வந்து இன்னமும் பண்ண ஆரம்பிச்சிருக்கா. பகவானுக்கு வந்து நிவேதனம் பண்ணணும். நிவேதனம் பெரிய ஆரத்தி காட்டி மணி அடிச்சு இதெல்லாம் ஒண்ணுமே வேண்டாம். மனசளவுல பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு இதுதான். இப்போ இதை என்ன அழைச்சு சொல்றேன், இது நடந்த கதை. இன்னைக்கு அந்த பொண்ணு சொல்லும் போது மாமி இமிடியேட்டா எனக்கு அது முடிஞ்சு கிளாஸ் எல்லாம் முடிஞ்சோம் எனக்கு போன் பண்ணிச்சு. மாமா சொன்னா தெரியும் அந்த ஆளு எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னார் அப்படின்னு. அப்ப அது என்ன ஆயிடுச்சுன்னா, அடுத்த நாள் பார்த்தா ஃபுட் பாய்சனிங் ஆயிடுத்தோம். எல்லாரும் யாரெல்லாம் அந்த ஃபர்ஸ்ட் சாப்பிட்டாங்களோ அவங்களுக்கு எல்லாம் ஃபுட் பாய்சனிங். இவருக்கு ஒண்ணுமே ஆகல. அதே பாக்ஸ்ல இருந்து இவர் சாப்பிட்டுருக்காரு, இவருக்கு ஒண்ணுமே ஆகல. அப்ப இது isn't it a miracle? அது எப்படி ஆகும்? ஒரே பொருள், அது ஒரே டப்பால இருந்து எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்டுருக்காங்க, இவருக்கு ஒண்ணுமே ஆகல. அப்ப அது ஒரு கோயின்சிடன்ஸ் சொல்றதா என்ன சொல்றது தெரியாது அப்படின்னு அவர் சொல்லும்போது இருக்கலாம்ப்பா, டெஃபினட்டா ஏதாவது இருக்கும். ஒரு பகவானுக்கு ஆஃபர் பண்றது ஹேஸ் அ மீனிங். நம்ம ஒரு கடனே அப்படின்னு சொல்லிட்டுலாம் நம்ம ஏதோ முதல்ல எல்லாம் அந்த நம்பிக்கை வராதுதான். பகவான் கொடுக்குறோம், அவர் என்ன எடுத்து சாப்பிட போறாரா? பட் பகவான் சாப்பிடணும் நம்மள மாதிரி சாப்பிட மாட்டார். அவர் வந்து ஆன்மீகம். அப்ப அவர் வந்து கண்ணால சாப்பிடலாம், கண்டருள பண்றதுதான் நம்ம சொல்றோம். அது கண்டு அருள பண்றது. அவர் பார்த்தாலே ஒரு ஓரக்கண்ணால பார்த்தாலும் போதும். அந்த மாதிரி நம்ம வந்து பகவான் ஆஃபர் பண்ண முடியும். அது நடந்த கதைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு அது சொல்லும்போது எனக்கு இப்ப என்ன வருது. சோ ஃபுட் ப்ரிப்பேர் மோர் தென். அப்ப இந்த மாதிரி 3 hours ஆயிடுத்து. அதுக்கப்புறம் அந்த பூச்சி இதெல்லாம் வரும், கிருமிகள்லாம் என்ன உயிர் வாழி தானே. இப்ப நம்ம அரிசி வச்சிருக்கோம், அரிசியில என்ன போட்டோம்னு சொல்லிட்டு அந்த சின்ன வண்டு இதெல்லாம் வருது. இந்த ஹீட்லயும் அந்த ஒரு வெப்பத்திலயும் ஏதோ வந்துடும் அது. சோ அது போல வந்து என்ன பண்ணோம்னா பகவானுக்கு வந்து ஆஃபர் பண்ணிடணும். பகவான் ஆஃபர் பண்ணினதை திரும்பி நம்ம சாப்பாடுல வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம்னாக்கா எல்லாமே பிரசாதமா மாறிவிடும். இப்ப நம்ம கோயில்ல எல்லாம் பாக்குறோம், 1000 லட்சம் பேர் வந்து சாப்பிடுறான். 50,000 சாப்பிட்டா எல்லாம் அவ்வளவு அண்டாம் குண்டானே பகவானுக்கு முன்னாடி வைப்பா இல்ல. ஏதோ ஒரு சின்ன பாத்திரத்துல இருந்து வச்சு நமஸ்காரம் பண்ணி ஏதோ பூஜை எல்லாம் பண்ணிட்டு திரும்பி அவங்க கொண்டு போய் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிட்டு எல்லாருக்கும் விளம்புவா. அப்ப அவ்வளவும் என்ன ஆயிடும், எல்லாம் பிரசாதமா மாறிவிடும். சோ அந்த மாதிரிதான் நம்ம வீட்டுல பண்ணலாம். அந்த மாதிரி பண்ணின பொருள் வந்து அவ்வளவு சீக்கிரம் கெட்டு போகாது. சீக்கிரம்னா என்னது, அதுவும் 4 நாள் வச்சு சாப்பிட்டேன்னு சொன்னா கெட்டு போகாது. இப்ப திருப்பதி லட்டு எல்லாம் கூடி பழசாச்சுன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், ஆனா உனக்கு ஒண்ணும் பண்ணாது. ஃப்ரெஷ் லட்டுக்கும் ஒரு மாதிரி பழசானு எப்பவோ பேக் பண்ணிருப்பா, எப்பவோ பண்ணிருப்பா. அது அவ்வளவு ஜனங்கள் வரா, அவ்வளவு கணக்குல பண்றா. அப்ப நம்ம கையில வந்து நமக்கு சாப்பிடுற லெவலுக்கு வரும்போது எவ்வளோ நாள் ஆயிருக்கும், 10-15 நாள் ஆயிருக்கும். நம்ம வீட்டுல பண்ணாலும் 2 நாளுக்கு மேல தங்காது. ஏன்னா அவ்வளவு ஹீட் இருக்கு இல்லையா நம்ம கண்ட்ரில எல்லாம் அந்த மாதிரி. சோ அது என்ன நைவேத்தியம் பண்ணாத ஃபுட் என்னது 3 hours மேல போயாச்சுன்னா அந்த சாப்பாடு சாப்பிடணும். ஒரு 10 மணிக்கு சமைச்சோன்னா 11, 12, 1 மணிக்குள்ள சாப்பிடணும். அது 1 மணிக்கு மேல நம்ம 1:30 மணி 2 மணிக்கு சாப்பிட்டோம்னா அது வந்து விஷம் மாதிரி என்னது, அதுல அந்த சின்ன இதெல்லாம் வந்துடும். ஊறினது எல்லாம் வந்துடும் அதுல. சோ இட் பிகம்ஸ் என்னது பீங் ஈட்டன் ஃபுட் தட் இஸ் டேஸ்ட்லெஸ். அப்போ 3 மணிக்கு நேரத்துக்கு மேல சாப்பிடுறவங்க அவருக்கு சாப்பாடு எதுல டேஸ்ட் இருக்காது. ஊசி போனதால என்ன டேஸ்ட் இருக்குமோ, டீகம்போஸ்ட், பியூட்ரேட், ஒரு மாதிரி புளிப்பு ஸ்மெல் எல்லாம் வரும். அண்ட் ஃபுட் கன்சிஸ்டிங் ஆஃப் ரெமினன்ஸ், அன்டச்சபிள். யாரோ சாப்பிட்ட மிச்சம், பகவான் சாப்பிட்ட மிச்சம் எஸ் டெஃபினெட்லி சாப்பிடலாம். இல்ல அந்த வைதிகாவெல்லாம் சாப்பிட்ட மிச்சம், ஆனா மனிதர்கள் சாப்பிட்ட மிச்சம் குழந்தைகளுக்கு எல்லாம் கொடுப்போம், வேஸ்ட் பண்றது. இதை வந்து சாப்பிடவே மாட்டேன்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து சாப்பிடுவோம். அதோட வாயில போட்டு அதோட எச்சில் அதுல போயிருக்கோம். அதெல்லாம் நம்ம பண்றோம். இதெல்லாம் வந்து சரி கையால கொடுத்தா, ஸ்பூனால் கொடுத்தா அந்த ஸ்பூன் வாய்க்குள்ள போட்டுட்டு தானே திரும்பி அதுல போடுறோம். சோ அது அந்த குழந்தையோட எச்சில் என்ன ரொம்ப பவித்திரமா இருக்குமா? அது குழந்தையோட எச்சில் இஸ் ஆல்சோ எச்சில் தான்.
ஒன்லி பகவானுக்கு அர்ப்பணம் பண்றது இல்ல அந்த ஆன்மீக எல்லாம் இருக்கிறவா அவ சாப்பிட்டு மிச்சம் நம்ம சாப்பிடலாம். சோ அந்த மாதிரி ஃபுட் கன்சிஸ்டிங் ஆஃப் ரெமினன்ஸ் பாக்கி மிச்சம் மீதி அண்ட் அன்டச்சபிள் திங்ஸ் இதெல்லாம் தொடவே மாட்டோமோ அதெல்லாமும் சாப்பிட்டு இஸ் டியர். அதெல்லாம் யாருக்கு பிடிக்கும்? தோஸ் இன் தி மோட் ஆஃப் டாக்டர்ஸ். ஒன்னும் நான் வேஸ்ட் பண்ண மாட்டேன். இது பயங்கர இது என்னது தமோ குணத்துல இருக்கிறவங்க அந்த மாதிரி எல்லாம் சாப்பிடுவாங்க. அப்புறம் என்ன கொடுத்துருக்கு? ஃபுட் பத்தி ஆயிடுச்சு. அடுத்தது என்னது? சாக்ரிஃபைஸ். யஜ்ஞம் எப்படி பண்றாங்க? Of sacrifices, the sacrifice performed according to the direction of scripture. Scriptures எப்படி பரிந்துரைக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு எப்படி தெரியும்? நம்ம தான் ஸ்கிரிப்சர்ஸ் படிக்கலையேன்னா ஆச்சாரியார். அதனாலதான் நம்ம ஒரு இயக்கத்துல அப்படி வந்திருக்கோம். அவங்க என்ன சொல்றாங்களோ, ஏன்னா அவளும் படிச்சு எவ்வளவு பேருக்கு சொல்றா. நமக்கு தனியா ஏதாவது தப்பா சொல்றாளா? இல்லை, ஓவரால் அவ சொல்றா இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னு. நம்மளும் அதை ஏத்துன்னு நடக்கதான். So of sacrifice, the sacrifice performed according to the direction of scripture as a matter of duty. ஒன்னும் எதிர்பார்ப்பு இல்லை. அவ சொல்லிருக்கா 16 ரவுண்டு, ஓகே பண்ணிடலாம். இதனால என்ன கிடைக்கும்? அது நமக்கு தெரியாது. எனக்கு டெய்லி பண்ண சொல்லிருக்கா, பண்றேன். முடிஞ்சுதா? அது மேல என்னால முடிஞ்சதே பிடிச்சதுன்னா இன்னும் பண்றேன் இல்லையா? அப்படி ஆனா எது என்ன கிடைக்கும், எது கிடைக்கும்னா நம்ம எதிர்பார்ப்பின்றி பண்ணணும். பை தோஸ் ஹூ டிசைர் நோ ரிவார்ட். ஒண்ணு நம்ம எதிர்பார்ப்பு இல்லாம இஸ் ஆஃப் த நேச்சர் ஆஃப் குட்னஸ். நல்ல சத்துவ குணத்துல இருக்கிறவங்க அப்படி இருப்பாங்க. But the sacrifice performed for some material gains. ஏதோ மெட்டீரியல் பெனிஃபிட், ஏதோ ஒரு நல்ல வரன் கிடைக்கணும், நல்ல ஜாப் கிடைக்கணும், நல்ல மார்க் கிடைக்கணும், ஒரு வீடு வாங்கணும் மாதிரி இருக்கு. கோர்ட் கேஸ் நடந்துட்டு இருக்கு. என்னோட இதுல தீர்ப்பு வழங்கணும். பகவானே இதுக்கு இந்த யாகம் பண்றேன், யாரோ சொன்னாங்க, எல்லாம் பண்ணி தீர்ப்பு கிடைச்சுன்னா அவ்வளவு சந்தோஷமா ஆகும். ஏன்னா டெமிகாட்ஸ் எல்லாம் திருப்தியும் படுத்துவான் நம்மள. ஆனா அதுல என்ன ஆயிடும்? அது நம்ம சத்துவ குணத்துல இல்லை, நம்ம ரஜோ குணத்துல போயிடும். But the sacrifice performed for some material benefit is for the sake of pride. பெருமை. அதெல்லாம் பண்ண நான் பத்தியா அந்த யாகம் பண்ணி எனக்கு கிடைச்சு கொடுத்தது அப்படின்னு ஒரு பெருமை வேற. ஓ சீஃப் ஆஃப் தி பர்த், you should know that it is done in the mode of passion. ரஜோ குணத்துல அதெல்லாம் பண்ணிருப்போம். அப்புறம் any sacrifice performed without regard for the direction of scripture. ஸ்கிரிப்சர்ல என்னவோ கொடுக்கட்டும், நமக்கு என்ன, நான் பாட்டுக்கு என்னோட என் வழி தனி வழி. வித்தவுட் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் பிரசாதம். பிரசாதம் விநியோகம் பண்ண மாட்டேன். யாருக்கு வந்த வாழ்க்கெல்லாம் அதனால தானம் கொடுக்க மாட்டேன், ஒண்ணும் இல்லை. ஸ்பிரிச்சுவல் ஃபுட் எல்லாம் கொடுக்க மாட்டேன். வித்தவுட் சாண்டிங் வேதிக் ஹிம்ஸ். பகவான் பண்ணி எல்லாம் சாண்டிங்கும் பண்ண கிடையாது. ரெமுனரேஷன் பண்ணி பூஜாரி எல்லாம் வருவாங்களே, ஐயருக்கெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு இதுவும் கொடுக்க மாட்டேன், ஃபீஸும் கொடுக்க மாட்டேன் ஒழுங்கா. அதுலயும் ஒரு பார்கென் எல்லாம் பண்ணுது. அந்த மாதிரி இருக்கிறோம். என்னது? அண்ட் வித்தவுட் ஃபெய்த். முதல்ல நம்பிக்கை கிடையாது. அதெல்லாம் தமோ குணத்துல இருக்கிறவங்க பண்ணுவாங்க. தவத்தின் முறைகள். ஆஸ்டரிட்டி ஆஃப் பாடி. உடலை வைத்து நம்ம எப்படி தவம்னா என்னது? எப்படி நம்ம ரெஸ்பெக்ட், எப்படி என்னது ஆன்மீகத்துல இருக்கிறது. ஆஸ்டரிட்டி ஆஃப் பாடி கன்சிஸ்ட் ஆஃப் வர்ஷிப் ஆஃப் சுப்ரீம் காட். த பிராமணாஸ் யாரெல்லாம் வழிபடணும்? பகவானை வழிபடணும், பிராமணர்களை வழிபடணும். ஸ்பிரிச்சுவல் பிராமணர்னா எகைன் ஹவுஸ் ஹோல்ட் பிராமணா வாழ்ந்தாங்க. யார் நமக்கு வீட்டுல இந்த வீடுலன்னு இல்ல, கோயில் ஒரு பிராமணர்னா கோயில் பகவானுக்கு அர்ச்சனை பண்ணி எல்லாம் பண்றாங்க, அவங்களெல்லாம் வணங்கலாம். பகவான் வணங்கலாம். அந்த மாதிரி நம்ம வீட்டுல ஒரு பூஜை பண்ணி நடத்துறாங்க, அவங்கள வழிபடலாம், ஒரு நமஸ்காரம் பண்ணலாம். அப்புறம் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர், நமக்கு இந்த ஆன்மீக இதெல்லாம் யார் சொல்லி கொடுக்குறா? பிரபுபாத் மாதிரி அவரோட புக்கு தான் நம்ம ரெஃபர் பண்றோம். அவங்களுக்கு நமஸ்காரம் பண்ணலாம். அப்புறம் சுப்பீரியர்ஸ் லைக் ஃபாதர் மதர், அம்மா அப்பா இருக்காங்க, அவங்களுக்கு வழிபாடு பண்ணலாம். வழிபாடுனா நமஸ்காரம் பண்ணலாம். அண்ட் இன் கிளைன்லினஸ், சுத்தமா இருக்கிறது, சிம்பிளிசிட்டி, செலிபசி அண்ட் நான் வயலன்ஸ். புருஷால தண்டவத்தா அப்படி பண்ணணும். ஃபுல் உடம்பே அந்த தரையில பண்ற போல. பொம்மநாட்டிகள் அந்த மாதிரி பண்ணக்கூடாது, குனிஞ்சுதான் நமஸ்காரம் பண்ணணும். அது பஞ்சவட் அப்படின்னு சொல்றோம். இது சாஷ்டாங்க நம்ம சொல்றோம். இங்க தண்டவத் அப்படின்னு சொல்றோம். ஒரு தண்டம்னா குச்சி விழுந்து அப்படி வரும், இப்படி வளைஞ்செல்லாம் விழாது, அப்படியே ஸ்ட்ரைட்டா விழும். அதுபோல நம்ம பாடியை குச்சியை மாதிரி வச்சு தண்டவர், இந்த தண்டம் விழறா போல நம்ம பாடியும் ஸ்ட்ரைட்டா அப்படி விழணும். அது புருஷாக்கு அப்ளிகபிள். பொம்மநாட்டிக்கு பஞ்சவட் பண்ணணும். அடுத்தது ஆஸ்டரிட்டி ஆஃப் ஸ்பீச். நம்ம பேச்சு எப்படி இருக்கணும்? கன்சிஸ்ட் இன் ஸ்பீக்கிங் வேர்ட்ஸ் தட் ஆர் ட்ரூத்ஃபுல். உண்மைதான் நம்ம பேசணும். ப்ளீசிங், கேட்கறதுக்கு இனிமையா இருக்கணும், பிளீசிங்கா இருக்கணும். அப்புறம் பெனிஃபிஷியல், அது ஒருத்தருக்கு பிரயோஜனப்படுறா போல இருக்கணும். அப்ப நம்ம காசிப் எல்லாம் பண்ணக்கூடாது. யாருக்கா நம்ம பேசி ஒருத்தன் பிரயோஜனப்படுறதா, அவன் ஏதோ நம்ம கிட்ட படிக்கிறான்னா அந்த வார்த்தைகள் பேசினா போதும். அண்ட் நாட் அஜிடேட்டிங் டு அதர்ஸ். இந்த கிளர்ச்சி உண்டாக்குற போல, கோவத்தை உண்டாக்குற போல ஒரு பேச்சு இல்லாம பேசணும். அண்ட் ஆல்சோ இன் ரெகுலர்லி ரிசைட்டிங் வேதிக் லிட்ரேச்சர். வேதங்களை உரைக்கணும். என்ன வேதம்னா என்னது? நமக்கு தெரிஞ்செல்லாம் பகவத்கீதா தான். எப்ப முடியுமோ பகவத்கீதாவை ரிசைட் பண்ணிட்டு இருக்கலாம். அப்புறம் அண்ட் சாட்டிஸ்பாக்சன், சிம்பிளிசிட்டி, கிராவிட்டி, செல்ஃப் கண்ட்ரோல் அண்ட் பியூரிஃபிகேஷன் ஆஃப் ஒன்ஸ் எக்ஸிஸ்டன்ஸ் ஆஃப் த ஆஸ்டரிட்டிஸ் ஆஃப் மைண்ட். மனசு எப்படி வச்சிருக்கணுமா? சிம்பிள், ஒண்ணுத்துக்கும் ரொம்ப அத்தீத ஆசையெல்லாம் வைக்காம ரொம்ப
புரிதல், நான் இந்த உடல் இல்லை, நான் இந்த ஆத்மா கிராவிட்டியோட ஃபுல்லா அனுபவித்து அந்த மாதிரி இருந்துச்சு. செல்ஃப் கண்ட்ரோல், டோட்டலி கண்ட்ரோல். இந்த புலன்களையும் மைண்டையும் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி ஆல்வேஸ் சாட்டிஸ்ஃபைட். இன்னும் ஏதோ வேணும் வேணும்னு எண்ணமே இருக்காது. எல்லாம் சந்தோஷமா திருப்தியா இருக்கிற போல. அது எல்லாமே என்னது, மனதுடைய இதுதான் ஆஸ்டரிட்டி ஆஃப் த மைண்ட். Threefold austerity performed with transcendental faith by men, not expecting material benefits, but engaged only for the sake of the supreme, is called austerity of goodness. நல்ல விஷயங்களை நான் பண்ணுவேன், யாருக்கு வேண்டி என்ன இது பண்ணாலும் சரி, பகவானை வந்து திருப்திப்படுத்துறது நான் வந்து பண்ண போறேன். லைக் பிருந்தாவன் பரிக்கிரமான்னு சுத்தி வருது. நம்ம அந்த கிரிவலம் எல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி. சோ பிருந்தாவன்ல பரிக்கிரமா பண்ணுவா, கோவர்தன் பரிக்கிரமா, மாயாப்பூர் பரிக்கிரமா, இதெல்லாம் பண்றது எல்லாமே யாருக்கு பண்றா, யாருக்கும் பெருமைக்கு புகழுக்கு கிடையாது, எல்லாருமே தான் பண்றா. அதுல என்ன புகழுக்கு பண்றது? ஆனா பகவான் நான் பண்ணா எனக்கு பகவான் பாக்குறார், நான் வந்து பகவானுக்கு தான் சேவை புரிகிறேன், பகவானுக்கு வேண்டி நான் பண்றேன். பினான்ஸ், இப்ப வந்து தபஸ் இந்த மாதிரி பண்ணாங்க. பினான்ஸ் பெர்ஃபார்ம் அவுட் ஆஃப் ப்ரைட். இப்போ வந்து என்னெல்லாம் குத்தின்னு இருக்கான் பேக்ல, எல்லாம் கொக்கியா குத்தின்னு இருக்கான். அவன் சொல்லுவான் எனக்கு வலி இல்லைன்னா சொல்லுவான், அந்த மாதிரி இருக்கிறவன் தான் வாட் எவர். சோ அந்த மாதிரி அவுட் ஆஃப் ப்ரைடு, பாருங்க எவ்வளவு குத்தின்னு, எவ்வளவு ப்ரைடு. அண்ட் ஃபார் த சேக் ஆஃப் கெய்னிங் ரெஸ்பெக்ட், ஹானர் அண்ட் வர்ஷிப் இஸ் செட் டு பி. இந்த மோட எல்லாரும் பார்த்து விழுந்தெல்லாம் கும்பிடுவா, ஓ இவ்வளவு எல்லாம் குத்தின்னு அவனுக்கு ஒண்ணும் ஆகலையே, இன்னும் பெரிய ஆளு, நல்ல ஒரு டிவைன் நேச்சர் அப்படின்னு எல்லாம் விழுந்து நான் வணங்குவா. அதெல்லாம் எதிர்பார்த்துன்னு இந்த மாதிரிலாம் குத்திக்கிறது. நம்ம குத்திக்கிறது மாத்திரம் இல்ல, எனிதிங் ஹி டஸ் வித் ப்ரைடு. இது வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான் கொடுத்திருக்கா. பட் வாட் எவர் வி டூ வித் அ ப்ரைடு, ஒரு எனக்கு அது முடியும் அந்த மாதிரி நினைச்சு நம்ம எல்லாம் பண்றோம் இல்லையா, எல்லாரும் தெரியப்படுத்துறா போல, அதெல்லாம் வந்து அவுட் ஆஃப் ரெஸ்ட். எனக்கு வந்து மரியாதை எல்லாம் செலுத்துவாங்க, அதெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கோம்னாக்கா தேர் ஆல் இன் மோட் ஆஃப் பேஷன். ரொம்ப வந்து இது ரஜோகுணத்துல இருக்காங்க. இட் இஸ் நெய்தர் ஸ்டேபிள் நாட் பர்மனன்ட். இதெல்லாம் நமக்கு வந்து பர்மனன்ட் ஒரு பெனிஃபிட்டும் கிடைக்காது, இது நித்தியமா நம்மளால அந்த மாதிரி பண்ணவும் முடியாது. பினான்ஸ் பெர்ஃபார்ம், தபஸ் வந்து ரொம்ப கடும் தபஸ். இந்த கையும் மேல வச்சுருக்கு, இந்த கால் முன்னில அப்படி நின்றுன்றது மாதிரி. பினான்ஸ் பெர்ஃபார்ம் பிக்சர்ல இந்த மாதிரி காட்டியிருக்கா, ஏதோ சம்திங் ரொம்ப எக்ஸ்ட்ரீமா பண்றாளே அதை பத்தி தான் சொல்லி. பினான்ஸ் பெர்ஃபார்ம் அவுட் ஆஃப் ஃபூலிஷ்னஸ் வித் செல்ஃப் டார்ச்சர், நம்மளையே டார்ச்சர் பண்ணிட்டு இந்த மாதிரி. and to destroy or injure others is said to be in the mode of ignorance. நான் மாத்திரம் அழிஞ்ச போது அவன் என்ன இனிமையா அழியணும், அது மாதிரி எல்லாம் எண்ணத்துல பண்றவங்க எல்லாமே தமோ குணத்துல இருக்காங்க. ரொம்ப கடும் தவம்லாம் இருக்காது, எல்லாமே தமோ குணம். சேரிட்டி, எப்படி தொண்டு புரியணும். சேரிட்டி கிவன் அவுட் ஆஃப் டியூட்டி, என் கடமை கொடுக்கணும், ஆனா பகவான் என்ன நினைத்து கொடுப்பாங்க வித்தவுட் எக்ஸ்பெக்டேஷன். என்னோட டியூட்டி எங்கிட்ட இருக்கு எக்ஸ்ட்ரா. இப்ப நம்ம கிட்ட 2 பகவத்கீதா புக் இருக்கு, சரி யாரும் கொடுக்கலாம், யாரோ கேட்கறாங்க, நான் வாங்கணும்னு நினைக்கிற முடியல அப்படின்னு, அதுக்கே நம்ம எங்கிட்ட இருக்கே இந்த எடுத்துக்கோ, அவ்வளவுதான். அப்புறம் நாளையில இருந்து நீ நான் கொடுத்தேன்னு நீ படிச்சியா இல்லையா, நீ படிக்கல பாரு, நான் கொடுத்த என்ன பிரயோஜனம், அந்த மாதிரிலாம் எதிர்பார்க்க கூடாது. கொடுக்கறது ஆயாச்சு, நல்ல காரியத்தை கொடுத்தோம், அவன் யூஸ் பண்றானா இல்லைன்னா அது அவனோட ஹெடேக். அந்த மாதிரி வித்தவுட் எக்ஸ்பெக்டேஷன் இன் ரிட்டர்ன் அட் த ப்ராப்பர் டைம் அண்ட் பிளேஸ், நல்ல இடத்துல எது ஆழத்தை வந்து யாருக்கு வேணுமோ அவளுக்கு கொடுத்து அந்த மாதிரி உதவுறது நல்லது. அண்ட் வர்த்தி பர்சன், யாருக்கு உதவணும் நமக்கு தெரியுமோ அவனுக்கு டெஃபினட்டா யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்குறோம். நாட் ஒன்லி புக்கு, பணம் கொடுக்கலாம், துணி கொடுக்கலாம், என்ன கொடுக்குறோமோ இஸ் கன்சிடர்ட் டு பி த மோட் ஆஃப் குட்னஸ். அந்த நல்ல இடம், நல்ல மனிதருக்கு அந்த மாதிரி கரெக்டான டைம்ல கொடுக்கணும். பட் சேரிட்டி பெர்ஃபார்ம் வித் எக்ஸ்பெக்டேஷன். என்ன பண்றான், செல்ஃபி எடுத்து அதெல்லாம் சோசியல் ஸ்டேட்டஸ் எல்லாம் கூட நான் தானம் கொடுக்குறேன். அந்த குழந்தைய வெயிட் பண்றது எப்போ இவன் கொடுப்பான், நான் சாப்பாடு கிடைக்கணும், பாவம் ஏழை வரலாம். ஆனா வந்து முதல்ல இம்பார்ட்டன்ஸ் எதுக்கு, செல்ஃபி எடுத்து நான் தான் மாஸ்க் எல்லாம் குடிக்க உங்க ஐடென்டிட்டி தெரியணும். பட் சேரிட்டி பெர்ஃபார்ம் வித் எக்ஸ்பெக்டேஷன் ஆஃப் சம் ரிட்டர்ன், எனக்கு ஏதோ பெருமை கிடைக்கணும், ஆர் வித் டிசைர் ஆஃப் ஃப்ரூட்டிவ் ரிசல்ட். ஏதோ எனக்கு பெருமை மாத்திரம் இல்லை, எல்லாரும் கை தட்டணும், கமெண்ட் அடிக்கணும், லைக் போடணும், இதெல்லாம் இதுல எனது சோசியல் ஸ்டேட்டஸ் எல்லாம் இருக்கிறவங்க. ஆர் இன் கிரட்ஜிங் மூட், இது மாத்திரம் இல்ல, வந்துட்டான்ப்பா இவன் கடன் கேட்கறதுக்கு, என்ன தானம் கேட்கறதுக்கு, இந்தா கொடுத்தொழி அவனை ஃபர்ஸ்ட் அவனை போச்சொல்லிங்க, இந்த அதை கொடுத்து, அது மேல கிரட்ஜிங் மூட்ல எல்லாம் கொடுப்பாங்க. அது எல்லாமே என்னது, மூட் ஆஃப் பேஷன், ரஜோகுணத்தை குறிக்கிறது. And charity performed in an improper and impure place. என்ன ஓப்பனாவே கேட்கலாம், ஐ நீட் மணி ஃபார் வீட்னா என்னது, ட்ரக் தான், அது ஒன் ஆஃப் த ட்ரக்ஸ். அவளை ஓப்பனாவே கேட்கலாம். அவனுக்கு போய் நம்ம தானம் கொடுத்தா என்ன ஆகும், அவன் கண்டிப்பா திரும்பி வீடு வாங்கதான் செய்யும். வீடுனா இருக்கிற வீட்டுல இந்த இது போதைப் பொருள் இல்ல, ஒரு ரெஸ்டாரண்ட் பார் அந்த மாதிரி எழுதிருக்கு, அது பக்கத்துல அவன் கேட்கறான் அப்படின்னா, இந்த கையில ஒரு சிகரெட் டெஃபினட்டா நம்ம பணத்தை வாங்கிட்டு அவன் கல்லுதான் குடிப்போம், சிகரெட் தான் குடிப்போம். அந்த மாதிரி இடத்துல நம்ம வந்து பணத்தை
கொடுக்க கூடாது. நம்ம பணம், நம்ம ஹார்ட் அர்ன் மணியை அவங்க அந்த மாதிரி அவன் யூஸ் பண்ணான்னா என்ன ஆகும்னாக்கா, உன்னோட தயவால அவன் இன்னும் குடிச்சான், அவன் இன்னமும் கெட்டு போறான். அப்ப அதோட பலன்லாம் நமக்கு வரும். இப்ப நம்ம என்ன பண்ணோம், அந்த மாதிரி ஆளுக்கு எல்லாம் கொடுக்க கூடாது. அப்ப யாருக்குதான் கொடுக்கறதுன்னா கோயில் மாதிரி இடத்துல கொடுத்து விடுறது. அவங்க யாரும் குடிக்கிறவன் வரமாட்டான், நல்லவர்கள் தான் வருவான். என்ன ஆகும், சரி அவனுக்கு சாப்பாடுக்கு நெய் வாங்குறதுக்கு அந்த பணம் யூஸ் ஆகல இருக்கும். ஏதோ எலக்ட்ரிசிட்டி பில் கட்டுவான், அங்க இருக்கிற பணி சர்வெண்ட், அவளுக்கு சர்வெண்ட் சம்பளத்துக்கு கொடுக்கும், ஏதோ இதுக்கு அவளுக்கு வந்து உதவியா இருக்கும். கோயில் மாதிரி இடத்துல வந்து அது வந்து லாக் அண்ட் கீழே இருக்கும். அது ஒரு ட்ரஸ்ட் எல்லாம் ட்ரஸ்ட் தான் அதை ஹேண்டில் பண்ணுவா. அந்த மாதிரி இடத்துல கொடுக்கலாம். அது கோயில் நிர்மாணம் பண்றதுக்கு அதெல்லாம் யூஸ் ஆகும். அந்த மாதிரி இடத்துல நம்ம கொடுக்கலாமே தவிர இந்த மாதிரி இடத்துல எல்லாம் கொடுக்க கூடாது. எஸ்பெஷலி டிராபிக் சிக்னல்ல கொடுக்கவே கூடாது. சரி சாப்பாடா கொடுக்கலாம்னாக்கா அந்த சாப்பிட்டு அப்பதான் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவெல்லாம் டிராமா பண்ணுவான். அப்படியே பதியா வரும். நீ கொடுத்த சாப்பாடு எல்லாம் அவங்க இறக்கவே போறான், கொடு பணம், எனக்கு ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போனோம்னு அது இன்னும் பணத்தையும் வாங்கிட்டு ஒன்னும் ஆயிருக்காது. ஒரு டிராமா எல்லாம் பண்ணுவான். என்னத்துக்கு அவளுக்கு ஒண்ணுமே கொடுக்க வேண்டாம். நம்ம வந்து போயிட்டே இருக்கணும். தோணும் ரொம்ப பாவமா இருப்பாங்க பாக்குறதுக்கு, பட் இன்னும் அவ இன்னும் பணம் பறிக்கதான் பார்ப்பா. So அந்த மாதிரி and without proper attention and respect is said to be in the mode of ignorance. இந்த ரெஸ்பெக்ட் இல்லாம அட்டென்ஷன் இல்லாம ஏதோ கொடுக்கணுமே எல்லாம் கொடுத்து இந்த மாதிரி இடத்துல எல்லாம் கொடுக்க கூடாது. அல்லோ கடைசியில் ஓம் தத் சத். From the beginning of creation, முதல்ல creation இந்த full universe create பண்ணும்போது the three words Om Tat Sat were used to indicate the supreme absolute truth. பகவானை தான் குறிக்கிறது. These three symbolic representations were used by Brahmanas while chanting the hymns of the Vedas. வேதங்களை எல்லாம் சொல்லும் போது முதல்ல ஓம் தத் சத் எல்லாம் சொல்லி தான் அவங்க வந்து வேதங்களை எல்லாம் சொன்னார்கள். By chanting the hymns of the Vedas and during sacrifices for the satisfaction of the supreme. பகவான் is திருப்திப்படுத்துறதுக்கு தான் இந்த வார்த்தைகளை அவங்க யூஸ் பண்ணாங்க. Therefore, transcendentalists undertaking performance of sacrifice, charity, penance in accordance with scriptural regulations begin always with Om to attain the supreme. அதனால டிரான்சென்டென்டலிஸ்ட் தான் அந்த ஆன்மீகத்துல இருக்கிறவங்க எப்பவுமே எது பண்ணாலும் சரி, சாக்ரி யாருக்கா அந்த யஜ்யம் பண்ணாலும் சரி, யாருக்கா தொண்டு கொடுத்தாலும் சரி, இல்ல பினான்ஸ் அவங்களே தப்பஸ்ல இருந்தாலும் சரி, எல்லாமே எப்படி பண்றாங்க, எப்படி ஸ்கிரிப்சரல்ல எப்படி கொடுத்துருக்கோ அதே ரூல்ஸை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அண்ட் ஆல்வேஸ் தே ஸ்டார்ட் வித் ஓம் சொல்லிட்டு அந்த எழுத்தோட தான் ஆரம்பிப்பாங்க. அதுதான் வந்து பகவான் அடையாளம். பிகினிங் ஆஃப் வேதிக். ஓகே, டெலிட் பண்ணி ஆயிடுதா? Without desiring fruitive result, one should perform various kinds of sacrifice. நம்ம வந்து எதிர்பார்ப்பின்றி நம்ம வந்து சாக்ரிஃபைஸ் எல்லாம் பண்றது என்னது, அதே போல பினான்ஸ் தபஸ் பண்றோம், ஒன்னும் எதிர்பார்ப்பு இல்லாம நம்ம டியூட்டி பண்ணிருக்கோம். Charity also with the word tat, பகவானை குறிக்கிறது. The purpose of such transcendental activities is to get free from material entanglement. நம்ம இதுல மெட்டீரியல் அட்டாச் பண்ணி விடுபடணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதெல்லாம் பண்றோம். அதெல்லாமே வந்து என்ன பர்பஸ். நம்ம இந்த மாதிரி பகவானுக்கு தத் அது வந்து அதை குறிக்கிறது. ஓம் தத் சதித்தி இல்லையா, அந்த தத்து வந்து அதை குறிக்கிறது. நம்ம வந்து மெட்டீரியல் பாண்டேஜ்ல நம்ம வந்து விடுபடுறதுக்கு அது வந்து உதவும். ஓகே, தத் தத்துவமசி சந்தோகியோபதேசம் இப்பதான் படிச்சோம். தத் டிஸ்கிரைப்ஸ், அங்கே போட்டிருக்கேன். தத் விடுதலைக்காக பிரிக்கப்பட்ட வேலையை விவரிக்கிறது. இந்த நடவடிக்கைகள் பொருள் முடிவுகளை புறக்கணிப்பதன் மூலம் செய்யப்படுகின்றன. அப்புறம் லாஸ்ட் இல்ல இன்னும் ஒண்ணு புரியுது. The absolute truth is the objective of devotional sacrifice. நமக்கு மெயினா என்னது, பகவானை திருப்திப்படுத்தணும். அதுதான் என்ன யாகம் யஜ்யம் தபஸ் எது பண்ணாலும் சரி, இவன் ஜப்பா எல்லாமே பகவானை வந்து நம்ம அடையணும். அந்த ஒரு எண்ணத்தோட தான் நம்ம பண்ணுமே தவிர பேரு புகழ் பண்ணக்கூடாது. ஆப்ஜெக்டிவ் என்னது, நம்ம இதெல்லாம் பண்றோம் எனக்கு அவருக்கு தான் டீல். நம்ம எவ்வளவு பண்றோம் அப்படின்னா என்ன அர்த்தம், இன்னும் நிறைய இருக்கு பேக்லாக், அதெல்லாம் நீ கரைக்கணும். அதனாலதான் உனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கேன், பண்ணு நிறைய பண்ணு. ஏன்னா ஒரு வீட்டுல பண்ணறது முடியாம கஷ்டப்படுறா, அவளுக்கு அது இவ்வளவு பண்ணினா போறேன். ஏன்னா அவ்வளவு பாவம் இல்ல, மூட்டை கம்மி தான் அவள்கிட்ட, பாவ மூட்டை கம்மி, அவ பண்ண வரும். உனக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருக்கேன், பண்ணு, இன்னும் நிறைய பண்ணு. அந்த மாதிரி எண்ணத்தை பண்ணனா நம்ம பண்ணுவோம் நிறைய. அப்சல்யூட் ட்ரூத் இஸ் தி ஆப்ஜெக்டிவ் ஆஃப், அதுதான் வந்து பகவான் அடையிறதுதான் வந்து நம்ம குறிக்கோளாவே இருக்கும். இந்த என்ன டிவோஷனல் சாக்ரிஃபைஸ் பண்ணாலும். அண்ட் இட் இஸ் இண்டிகேட்டட் பை த வேர்ட் சத். சத் லாஸ்ட் அந்த ஓம் தத் சத்துன்னு வரல, அந்த சத் என்னது பகவானை குறிக்கிறது. பகவானுடைய இலக்குக்கு போறதுக்கு தான். The performer of such sacrifice is also called சத். யார் பண்றோன்னு தியாகம் யஜ்யம் தபஸ் தானம் யார் பண்றோனோ அவனையும் வந்து சத் சத்துங்கிற வார்த்தை குறிக்கிறது. As are all works of sacrifice, penance and charity, which
true to the absolute nature are performed to please the supreme person, son of Prita. இது எல்லாமே பகவானை வந்து திருப்திப்படுத்துறதுக்கு தான் பண்றது. அதனால இவனும் ஒரு சத்து, பண்ற யஜ்ஞமும் சத்து, எல்லாமே பகவானுக்கு திருப்திப்படுத்துறதுக்கு அவன் இதெல்லாம் பண்றான். இது அதேதான் கொடுத்தது. தத்சம் ஏவ சுவாமி, அது வேண்டாம், நம்ம ஆல்ரெடி படிச்சுட்டோம். உண்மையில் ஆழ்நிலை ஒலி ஓங்காரம் ஆகு மற்றும் ஆகிய 3 எழுத்து வேண்டாம். இது ரொம்ப டீட்டெயிலா போடுது. 6 மணி எடுத்து லாஸ்ட் வந்துட்டோம். எனிதிங் டன் அஸ் அ சாக்ரிஃபைஸ், சேரிட்டி அண்ட் பினான்ஸ் வித்தவுட் ஃபெய்த், பகவான்ல ஒரு நம்பிக்கை இல்லாம நம்ம தியாகம், யஜ்ஞம், தபசு, ஜப்பம் கூட பகவான் நம்பிக்கை இல்லை, நம்ம வேற ஏதோ எண்ணத்துல இருந்த மாதிரி, அதெல்லாம் பிரயோஜனமே இல்லை. அதெல்லாமே அசத்து தான். ஓ சன்னா பிரதா இஸ் இம்பர்மனன்ட். இட் இஸ் கால்ட் அசத்து. அது எல்லாமே சத்தியம் கிடையாது. அதெல்லாம் அசத்து. பகவான் போய் சேரது நமக்கு இந்த ஜென்மத்திலையும் சரி, அடுத்த ஜென்மத்திலையும் அது ஒன்றும் பிரயோஜனப்படாது. அண்ட் இஸ் யூசஸ் போத் இன் திஸ் லைஃப் அண்ட் த நெக்ஸ்ட். ஸோ நம்ம அதெல்லாம் இன்வால்வ் பண்ணிக்க கூடாது. அப்புறம் ஆயிடுச்சு தத்சதித்தி ஆயிடுத்து. அண்ட் எண்ட் ஆஃப் 17 சாப்டர். 6 மணி ஆயிடுத்து. அப்படியும் முடிச்சுட்டோம். ஒரே ஒரு நிமிஷம்.